सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दडी कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृतां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गलितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहावा पुत्रेति तन्मयतया तरवोभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः पीताम्बरं
करविराजित शंखचक्र कौमोदकी सरसिजं करुणा समुद्रम राधा सहायम अति सुंदर मंदहासम वाहतादयेशमनिशं हृदि भावयामि योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां संजीवयति अखिलशक्तिधरस्पधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राहणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं तत्ते प्रत्यग्रधाराधरललितकलाया वदीकेलिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीलानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तमात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तमात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगताः अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् ஊஹூனிரைச்சுவர்வைத்துகண்டுநாட்டிபுரோமம்மேந்துஒன்பதுவாசல் தாஹானுடைக் குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்று தந்தேன் தேனுடை கமலத்திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாஹானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரையே நம ராதா ருக்மி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம குரு பவனபுரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஶ ஸ்ரவண பட்டன மாத்ரே ந வக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிநிகித புருஷார்த்த சித்திப்ரதே சமஸ்த கலி கல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் திருதீய ஸ்கந்தே அத்ய வர்த்தமான கதா ப்ரசங்கஹ பூர்வ கதா ஸங்க்ரஹஶ்ச ஸ்ரீஹரயே நம ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் கர்தம பிரஜாபதிக்கும் தேவகூதிக்கும் குழந்தையாக கபிலவாசு தேவ மூர்த்தியாக அவதாரம் பண்ணி வந்த சரித்திரத்தை காபிதேயத்தை பரம பாவனமான கங்கா தீரத்தில் ஹரித்வாரத்தில் மைத்ரேயர் என்ற மகான் விதுரருக்கு எடுத்து சொன்னதை அதே கங்கையுடைய கரை ஆனால் வேற இடத்துல சுகஸ்தலத்தில் சுகாச்சாரியால் பிரம்மனிஷ்டால் பரீட்சத்துக்கு உபதேசம் பண்ணி வர தன்னுடைய அக்காகள் 9 பேருக்கும் 9 பிரஜாபதிகளை பர்த்தாவா நிச்சயம் பண்ணி விவாகம் பண்ணி கொடுத்து அவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய பிரபுவை பல ஸ்லோகங்களால் ஸ்தோத்திரம் பண்ணி பகவானுடைய அனுமதியை பெற்று கடமைகளை எல்லாம் முடித்து கடன்களெல்லாம் நிவர்த்தியான கர்தம பிரஜாபதி தபஸ் பண்ணதுக்காக துறவியாக காற்று கிளம்பி போயிட்டார். தாயாரும் பிள்ளையும் மாத்திரம் தனியாக ஆசிரமத்தில் இருக்கார். சரஸ்வதி நதி தீரத்தில்
அம்மா போய் சரணாகதி பண்ணி எனக்கு பிரகிருத்தினா என்ன புருஷன்னா என்ன தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் எனக்கு உபதேசம் பண்ணி அனுகிரகம் பண்ணம்னு பிரார்த்திச்சாள். அப்போதான் சுவாமி உபதேசம் பண்ணுறாள். ஜென்மா மறுபடியும் மறுபடியும் வரதே வரணும்னு ஆசை இல்லை. ஆனால் இந்த ஜென்மா வருவதற்கு என்ன காரணம், ஜென்மா வராமல் எப்படி பண்ணிக்க முடியும்? அம்மா, உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள், காதால் கேட்கக்கூடிய விஷயங்கள், மனசால் நினச்சி பார்க்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தால் லோக விஷயங்களில் போய் மனசை ஈடுபடுத்திவிட்டால் அது பந்தத்துக்கு காரணமாக இருக்குது. பரமபுருஷனாக இருக்கக்கூடிய பகவான்கிட்ட போய் மனசு அர்ப்பணம் பண்ணால் அது மோட்சத்துக்கு வழியாக இருக்குது. இந்த பாசத்தை எப்படி கத்திரிச்செறியது, ஏற்கனவே பிறக்கிற போதே சுவாவமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பாசத்தை எப்படி கத்திரிச்செறியதுன்னு கேட்டால், தாயா அதுக்கு பக்தியை தவிர வேறு மார்க்கம் கிடையாது. யோகீஸ்வராளுக்கு கூட இதுதான் ரொம்ப சுலபமான மார்க்கம். நகிஜமானயா பக்தியா பகவத்யகிலாத்மனி சதுஷோஸ்தி சிவப்பந்தாக யோகினாம் பிரம்ம சித்தயே. சங்கமானது ஒரு நாளும் தேஞ்சு போகாத பாசுபது, நாளுக்கு நாள் உபயோகப்படுத்தப்படுத்த இந்த பலம் ஜாஸ்தியாக போகுது சங்கத்துக்கு. அதே சங்கத்தை லௌகீகமான வஸ்துக்கள் லௌகீகமான நபர்கள்ட்ட வச்சா எந்த சங்கம் பந்தத்துக்கு காரணமாக இருக்குமோ, அப்பேற்பட்ட சங்கத்தை சாதுக்கள் மகான்கள்ட்ட வைக்கிற போது மோட்சத்துக்கு கதவை திறந்து கொடுக்கும். இந்த பக்தியை என்னமா அடைய முடியும்னு கேட்டால், தாயார் பணத்தாலேயோ படிப்பாலேயோ பதவியாலேயோ அடைய முடியுமோ, நாள் முடியாதுன்னு விட்டாள். மகான்கள் சரணத்தில் போய் வேணும், அவ அனுகிரகத்தால் பக்தி ஏற்படணும். இந்த மகான்கள் எப்படி இருப்பாள், அடையாளம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு கேட்டால், பல ஸ்லோகங்களால் மகான்களுடைய பெருமையை அவ குணங்கள் அவளுடைய விலட்சணமான லட்சணங்களை எல்லாம் வர்ஷிச்சுட்டாள். நேத்திக்கு இந்த பாகத்தெல்லாம் பார்க்குற போது ஒவ்வொரு குணத்துக்கும் எடுத்துக்காட்டா எப்படி மகான்கள் இருந்திருக்காங்க, மகா பிரிவாளுடைய ஒரு நடத்தைய, சிவன் சாருடைய நடத்தை, ரிப்ளிகன் பிரிவாளுடைய சரித்திரம், இதெல்லாம் பிரமாணமாக சாது லட்சணத்துக்கு பார்த்தோம். நேத்திக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராவிடென்ஷியல் கோயின்சன்ஸ் என்னென்னா, சிவன் சாரை பற்றி சொல்கிறபோது, நேத்திக்கு மகான் சிவன் சாருடைய ஜெயந்தி தினம், புரட்டாசி புஷ்யம் தான் அவ அவதாரம் பண்ண தினம். நேத்திக்கு அவ சங்கல்பம், அதை பற்றி நேத்திக்கு சொல்லணும்னு அவ பிரேரணை கொடுக்கதே சொல்லலை, இன்னைக்கு பிரேரணை கொடுத்துருக்கா சொல்ல முடியாது. இருக்கு இந்த மகான்கள் லட்சணத்தெல்லாம் சொல்லி அவளுக்கு போய் சேவை பண்ணால் பகவான்கிட்ட மோட்சஸ்வரூபியாக இருக்கக்கூடிய பகவான்கிட்ட பக்தி ஏற்படும். அப்படி பக்தி பண்ணக்கூடியவர்கள் ஒரு நாள் அழிஞ்சு போயிட மாட்டாள். சாந்தஸ்வரூபமாக இருக்கக்கூடிய என்னுடைய வைகுண்ட ரூபத்தில் வந்து அவ லயமடைகிறாள். காலம் போய் அவளை பாதிக்கிறதில்லை. ஏன் தெரியுமா, நாள் அவளுக்கு ஸ்நேகத்துக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய பிள்ளையோ, விஸ்வாசத்துக்கு ஆஸ்பதமாக இருக்கக்கூடிய சுகத்தோ, பூஜைக்கு இருக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய குருவோ, உபதேசம் பண்ணக்கூடிய குருவோ, பூஜைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய தெய்வமோ, எல்லாம் ஹிதகாரியாக இருக்கக்கூடிய சுகத்தோ எல்லாம் நான் தான். அவளுக்கு தனியாக வேற ஒரு பிள்ளையனோ குருனோ இல்லை சுகத்தினோ இல்லை தெய்வம்னோ தனியாக வேறு ஒன்று கிடையாது. நகருகி சின்மத் பராசாந்த ரூபே நஷ்யந்தினோமே அனிமிஷோலே டிகே திகி ஏஷாமகம் பிரிய ஆத்மா சுதச்சே சகா குரு சுகிருதோ தெய்வமிஷ்டம். இவ்வளோ சுரூபமாகவும் என்னையே பார்க்குறாள், நான் தான் ரொம்ப பிரியமானவன், நான் தான் குருவாக இருக்கக்கூடியவன், வாழ்க்கை ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன் நான் தான். இந்த உலகத்தையும் பரலோகத்தில் கிடைக்கக்கூடிய சுகங்களையும் விட்டுட்டு என்னையே யார் தீவிரமாக பஜனம் பண்ணுறாளோ, பஜந்தி அனன்யா பக்தியா தான் மிருத்தியோர் அதிபாவகே, வேற ஸ்மரணமே இல்லாமல் என்ன மாத்திரம் யார் பஜிக்கணும்னு பஜிக்கிறாளோ, வீடையும் வாசலையும் பணத்தையும் பதவியையும் எல்லாத்தையும் உதடி எரிஞ்சுட்டு என்ன மாத்திரம் யார் ஆராதிக்கிறாளோ, அவளை மாத்திரம்தான் மிருத்யுங்கிற ஒரு பெரிய பாதையிலேருந்து அவளை காப்பாற்றுவேன். தீவிரமான வைராக்கியத்தோட ஞான வைராக்கியங்களோட கூடி நிற்கக்கூடிய பக்தியாக மகான்களெல்லாம் என் சரணத்தில் வந்து சேர்றா. எந்த சரணத்தில் வந்து சேர்ந்தால் மறுபடியும் பயம் கிடையாதோ அப்பேற்பட்ட சரணத்தை வந்து அடைகிறாள்.
ஞான வைராக்கியுக்தேன பக்தி யோகேன யோகினா க்ஷேமாய பாதமூலம் மே பிரவிசந்தி அகுதோபயம். ஜென்மாவை சார்த்தகம் பண்ணக்கூடிய பெரிய லாபம் பகவான்கிட்ட பக்தி ஏற்பட்டு அந்த பக்தியால் மனசை ஸ்திரமாக அவன்கிட்டயே செலுத்தணும். ஏதாவானேவலோகேஸ்மின் பும்ச பும்சா நிஸ்ரேயசோதயா. பக்தி பகவான்கிட்ட ரொம்ப தீவிரமாக ஏற்பட்டு கொடுத்துனா அதுதான் ஜென்மாவுடைய பரம பிரயோஜனம், ஜென்மாவை சார்த்தகம் பண்ணக்கூடிய பெரிய லாபம் அப்படிதான். அதனால பக்தியால் எங்கிட்ட போய் ஸ்திரமாக பக்தி பண்ணோம், எங்கிட்ட மனசை செலுத்தணும். மனோ மையர்ப்பிதம் ஸ்திரோகு ஏதாவானே வலோகேஸ்மின் பும்சாம் நிஸ்ரேயசோதயா. தீவிரேண பக்தி யோகேன மனோ மையர்ப்பிதம் ஸ்திரம். இப்படி உபதேசம் பண்ணால் தாயாருக்கு இதெல்லாம் பூர்வ சரித்திரம். இதைதான் பட்டத்திரி ஒரு ஸ்லோகத்தில் சங்கப்படுத்தி இந்த லோகத்தில் மனசானது ஈடுபட்டு கொடுத்தனா அது பந்தத்தை கொடுக்கும். இதுவே பரமபுருஷனாக இருக்கக்கூடிய பகவான்கிட்ட ஈடுபட்டால் அது மோட்சத்துக்கு ஏதுவாக இருக்கும். இந்த பாசத்தை ரத்தகரமாக கூடவே பிறக்கிற பொழுது பிறவி குணமாக தோணி இருக்கக்கூடிய இந்த பாசத்தை கத்திரி செரியறதுக்கு பக்தியை தவிர வேறு ஒரு கத்திரிக்கோள் கிடையாது. அந்த பக்தியை அடையணும்னா மகான்களை தவிர வேறு கதி கிடையாது. சர்வசங்க பரித்தியாகம் பண்ணி வீடு வாசல் மனைவி மக்கள் பணம் பதவி எதிரியுமே பற்றுதல் இல்லாமல் என்னையே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆராதிச்சிருந்துட்டாலே அப்பேற்பட்ட மகான்களுடைய சங்கத்தால் தான் பகவான்கிட்ட பக்தி வரணும். அந்த மகான்களுடைய சங்கத்தால் ஏற்படக்கூடிய பக்தி இந்த லோகத்தில் தான் சாத்தியம். நரகத்திலேயோ சொர்க்கத்திலேயோ போனால் அது சாத்தியமில்லை. இப்படியெல்லாம் அஞ்சு பீஸ் குழந்தையாக கபிலவாசுதேவி மூர்த்தியாக உங்கள் அம்மாவுக்கு சரஸ்வதி நிதி தீரத்தில் உபதேசம் பண்ணியாமே குருவாயிருப்பா வாஸ்தவமானு கேட்டாள் பட்டத்திரி. என் அப்பனே ஆமாம்னு சுவாமி 400 வருஷங்களுக்கு முன்னாடி தலையசித்து அங்கீகாரம் பண்ணாலாம். மதிரிக குணசக்தா பந்த கிருத்தேஷு அசக்தா தூ அமிர்த கிருத்து உபருந்தே பக்தியோகஸ்து சக்தி மகதனுகமல பக்திரேவாத்ரசாத்ய கபிலதனுரிதித்வம் தேவகூத்யை ஞகாதீஹி. இந்த அத்திரங்கிற பதத்தை ஏவங்கிற பதத்தை ஒவ்வொரு பதத்தோடையும் அண்மையம் பண்ணால் ரொம்ப சுவாரஸ்யமான அர்த்தங்கள் தான் துணிக்கும். மகதனுகமலபியா ஏவ பக்திகி, பக்திகி ஏவ சாத்தியா அத்திரைவ சாத்தியா. இங்கே தான் சாதிக்க முடியும் பக்தியை. வேற லோகம் தேவலோகத்துக்கோ நரக லோகத்துக்கோ போனால் பக்தி பண்ண முடியாது. ஏற்கனவே செஞ்சிருக்கக்கூடிய கர்மாவுடைய பலத்தை அனுபவிக்கக்கூடிய இடங்கள் தானே தவிர அது ஒன்றும் பக்தி பண்ணக்கூடிய சாதனா பூமியாக இல்லை. அது மாத்திரம் இல்லை, அத்திரைவ சாத்தியா சாத்தியா ஏவ நிச்சயமாக சாதிக்க முடியும். இப்படி தாயாருக்கிறது உபதேசம் பண்ணால் எது நித்தியம் எது அனித்யம் தெரியலையே, இந்த பிரித்து உபதேசம் பண்ணோம்னு கேட்டால் 26வது அத்தியாயத்தில் சாங்கிய யோகத்துடைய சூக்மத்தை சொல்கிறாள் சுவாமி. சாங்கியம்னு சொன்னால் சங்கியா அசி அஸ்தீதி சாங்கியம், எண்ணிக்கையில் கட்டுப்படக்கூடிய ரீதியில் 25 தத்துவங்களாக பின்னாடி புட்டு புட்டு வைக்க போகிறாள். அப்பேற்பட்ட சாங்கியத்துடைய 2 அஸ்திவார கல் என்னென்னா, ஒன்று புருஷன்னு சொல்லக்கூடிய பரமாத்மா, ஒன்று பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய மாயை. அத்வைத சாஸ்திரத்தை பிரகிருத்தின் சாங்கியத்தில் சொல்கிறது தான் மாயேன்னு சொல்லுவாள். அங்கே புருஷன்னு சொல்கிறது தான் இங்கே அத்வைத சாஸ்திரத்தில் ஈஸ்வரன்னு சொல்கிறார். மாயாம் து பிரகிருதி வித்தி மாயினம் து மகேஸ்வரம் அப்படின்னு ரொம்ப பிராச்சீனமான ஸ்லோகம் இருக்குது. அதில் புருஷ தத்துவம்னா என்னன்னா, அநாதிராத்மா புருஷா நிர்குண பிரகிருதே பரஹா பிரத்யக்தாமா ஸ்வயம் ஜோதிஹி விஸ்வம் ஏன சமன்விதம். இந்த பாகங்கள்லாம் ரொம்ப நிரலான பாகங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால்
philosophy at the best of times is a very hard nut to crack. அதுவும் இந்த இடங்கள்லாம் அடிக்கடி நமக்கு ஜாஸ்தி கேட்டு பழக்கம் இல்லாத இடங்கள். சப்தாகத்தில் அப்படியே ஒரு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லுன்னு தாண்டிட்டு போக முடியாது. இருக்கும் நாம் விஸ்தாரமாக பார்க்கணும்னு ஒரு சங்கல்பத்தோடு ஆரம்பித்ததுனால கூடிய மட்டும் அத்தியாயம் அத்தியாயமாக சொல்லணும்னு அப்படி பகவான் பிரேரணை கொடுத்துருக்கா. நடக்கிறது பக்தர்கள்லாம் எங்கே இருந்தாலும் எப்படி கேட்டாலும் ரொம்ப கவனமாக கேட்க வேண்டிய பாகம். புருஷன்னு சொல்லக்கூடிய தத்துவம் என்னன்னா, ஆதி இல்லாமல் நடுவும்னு ஒன்று இல்லாமல் முடிவுன்னு ஒன்று இல்லாமல் ஆதிபத்தியான ரகிதனாக இருக்கானே, அனாதியாக இருக்கானே, அவன் தான்டா புருஷன். அனாதிராத்மா புருஷா அவன். அவனுக்கு வேற என்ன லட்சணம்னா, நிர்குணகா. உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சத்துவகுணமோ ரஜோகுணமோ தமோகுணமோ ஏதாவது ஒரு குணம் பிரதானமாக இருந்து மீதி குணங்கள் அப்படி அப்படி அதுக்கு அனுசரணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மூணு குணங்களுடைய சம்பந்தத்தால் தான் உலகம் முழுக்க திரைகுண்ய விஷயாவேதாக இஸ்திரே குண்யோ பவார்ஜுனான்னு. அதனால்தான் கீதையில் சுவாமி சொல்கிற போது உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மூணு குணங்களுடைய சம்பந்தத்தால் இருக்குது, வேதமும் அப்படி தான் இருக்குது. அதனால் மூணு குணங்களுக்கும் அப்பாற்பட்டு நீ போகணும்னு தானே உபதேசம் பண்ணாள் அர்ஜுனனுக்கு. இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு தான் பிரம்மம் நிர்குணகா பிரகிருதே பரகா. குணங்களுக்கு அப்பாற்பட்டு பிரகிருதின்னு சொல்லக்கூடிய மாயைக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய இந்த புருஷ தத்துவம் அது பிரத்யக்தாமா ஸ்வயஞ்சோதிஹி. பிரத்யக்தாமா, பிரத்யக்தாமானா உள்ளேயே திருப்பப்பட்ட ஸ்வரூபமாக. இதை பற்றி கொஞ்சம் வியாக்கியானம் பண்ணுறேன். எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லணும், இங்கே சொல்லிவிட்டா பின்னாடி வரக்கூடிய இடத்துல ஆஸ் அஃபோர் செட்னு சொல்லிவிடலாம். பிரத்யேகாத்மா பிரத்யேகாத்மா பிரத்யேகாத்மான்னு சாஸ்திரங்களில் திரும்பி திரும்பி சொல்கிறேன். பிரத்யக் அபின்ன ஆத்மஸ்வரூபமாக தன்னையே தியானம் பண்ண சொல்லியிருக்காள் வேதாந்த சாஸ்திரம் வாசிக்கிற பொழுது. பிரத்யேகாத்மானா என்ன? பிரதீபம் அஞ்சதி இது பிரத்யக்கு. நீங்கள் சம்ஸ்கிருதத்துக்கு சம்ஸ்கிருத்திலேயே சொல்கிறே, எங்களுக்கு எப்படி புரியும் சொல்கிறேன். நாமெல்லாம் குழந்தைகளாக இருக்கிற போது வெளியில் ஏதாவது காரணம் இல்லாமல் போய் ஒரு குழந்தை நின்னா என்னடா பிராக்கு பார்த்துருக்கே உள்ளவா அப்படின்னு ஒரு சத்தம் போடுவா பெரியவாள்லாம். ஏதோ கோச்சிக்க போகிறாளேன்னு பயந்துட்டு குழந்தை உள்ளே வந்துடும். அந்த காலத்தில் பிராக்கு பார்க்குறதுன்னா சம்ஸ்கிருத்தில் பராக்குங்கிறது தான் பிராக்குன்னு வந்துட்டு கலோக்கியல் தமிழில். வெளி நோக்கி பார்க்கறது தான் பிராக்கு பார்க்கறது. பராக்குன்னா வெளியில் சுவாமி பராக் அப்படின்னு சொன்னால் சுவாமி வராது, வெளியில் வராதுன்னு. வெளியில் போகாமல் மனசு உள்ளே போயிடுச்சுன்னா, இப்போ தோல் இருக்கு, தோலை தாண்டி மாம்சம் இருக்குது, ரத்தம் இருக்குது, எலும்பு இருக்குது, எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜை இருக்குது, போன் மேரோ அதுக்கெல்லாம் மஜ்ஜான்னு. இந்த ஆபரணங்கள் எல்லாம் தாண்டிண்டு உள்ளே போனால் எதை தாண்டி இனிமேல் உள்ளே போக முடியாதோ, தட் விச் ரெப்ரசன்ஸ் தி இன்னர்மோஸ்ட் கோர் ஆஃப் யுவர் பீயிங், அதுக்கு தான் பிரத்யேகாத்மான்னு பேர். இன்னொரு விதமாக சொல்கிறேன், இங்கே பீச்சில் போய் நின்றுன்னா அந்த சமுத்திரம் ஆகாசத்தை மீட் பண்ணுற மாதிரி ஒரு கோடு தெரியும், அதுக்கு ஹொரைசன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். ஒரு படகுலையோ கப்பல்லையோ ஏறி அந்த கோடை நோக்கி போனால் அந்த கோடை அடைய முடியாது. நீங்கள் போக போக அந்த கோடானது இட் வில் கீப் ஆன் ரிசீவிங் பிகாஸ் தெர் இஸ் நோ சச் லைன் அட் ஆல் வேர் த சீ மீட்ஸ் தி ஸ்கை, இட் இஸ் ஒன்லி அன் இமேஜினரி லைன். அப்போ அந்த ஹொரைசன் தெரியறதே பீச்சில் போய் நின்னா ஹொரைசன் தெரியறதேனா என்ன அர்த்தம்? That defines the limit to your external vision. In the point pariyantham da un kan paakum appdi nam therinjikanam. Andha maadhiri if you turn your sight inward, your mental proclivities inward, the limit to your inner quest is determined by what is called the pratyagatma. எப்படி கடைசியில் தெரிகிறது ஹொரைசன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி உள்நோக்கி பார்வையை செலுத்துகிற போது
எதை தாண்டி இனிமேல் உள்ளே போக முடியாதோ அதான் பிரத்யேக ஆத்மான்னு பேர். வித் ஒன் இம்பார்ட்டன்ட் டிஃப்ரென்ஸ், இந்த ஹொரைசன்ங்கிறது இட்ஸ் அன் இமேஜினரி லைன், பிரத்யேக ஆத்மாங்கிறது இட் இஸ் நத்திங் இமேஜினரி அபவுட் இட், அதுதான் பரமசத்தியம். உலகமே அழிஞ்சு போகிறது இருக்கக்கூடிய ஒரே ஒரு சத்தியம் அதுதான். அப்பேற்பட்ட பிரத்யஸ்வரூபமாக பிரத்யேகாத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய புருஷன் ஸ்வயம் ஜோதிகி, ஸ்வயமாக பிரகாசிக்கக்கூடிய ஒரு ஜோதிஷு, வெளியிலேருந்து மீதி பிரகாசிக்கக்கூடிய வஸ்துக்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வஸ்துலேருந்து பிரகாசம் வருது, ஆனால் செல்ஃப் லூமினஸாக இருக்கக்கூடிய ஸ்வயம் பிரகாசமாக இருக்கக்கூடிய வஸ்து அதுதான் பரமாத்மா, அதுதான் புருஷன். விஸ்வம் ஏன சமன்விதம், உலகம் முழுக்க இந்த உலகத்தால் இந்த பிரம்மத்தால் பரமபுருஷனால் வியாபிக்கப்பட்டிருக்கு. விஸ்வம் ஏன சமன்விதம், உலகம் முழுக்க நிறைஞ்ச ஒரு வஸ்து இதுவோ. எந்த வஸ்து ஆதி மத்தியம் அந்த மூணும் கிடையாதோ, அதே மாதிரி எந்த வஸ்துவானது குணங்களுக்கு அப்பாற்பட்டதோ, எது மாயைங்கிற பிரகிருதிக்கும் அப்பாற்பட்டதோ, அதுதான் புருஷ தத்துவம்னு சொல்லக்கூடியது. இந்த புருஷ தத்துவத்துக்கு எதிர்பதமாக பிரகிருத்தின்னு ஒரு எதிர்பதம்னா நேர் எதிர்பதம் இல்லை, ஒரு கவுண்டர் பாயிண்ட்னு வேணால் சொல்லலாம். இந்த பிரகிருதிங்கிற தத்துவத்தை சொல்லியிருக்கார், அதுதான் அத்வைத சாஸ்திரத்தில் மாயைன்னு சொல்கிறோம். இந்த பிரகிருதி இடத்துலேருந்து 23 தத்துவங்கள் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி ஏற்பட்டிருக்குன்னு விவரமாக சொல்லியிருக்கா, அதை சங்கேபமாக சொல்கிறேன். சத்துவம் ரஜஸு தமசு இந்த மூணு குணங்களும் சேர்ந்தது தான் பிரகிருதிங்கிற மாயை. குணமையினார் பகவான் கீதையில், என்னுடைய சக்தி தான் இது. தெய்வீகேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாஹமேவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் ததந்திதே. எப்பேற்பட்ட பண்டிதனாக இருந்தாலும் வித்வானாக இருந்தாலும் இந்த மாயை ஜெயிக்க முடியாது. என்னை யார் ஜெயிக்க முடியும்னா, எனக்கு வேறு ஒன்றும் கதி இல்லை, நீதான் எனக்கு கதின்னு பகவான்கிட்ட போய் சர்வாத்மனா யார் சரணாகதி பண்ணுறானோ அவன்தான் மாயை பகவத் கிருப்பையால் ஜெயிக்கிறான். நான் ஜெயிச்சிருவேன், நான் ரொம்ப படிச்சிருக்கேன்னு சாஸ்திரஜன் பண்டிதன் நினைச்சா ஜெயிக்க முடியாது. மாமேவகே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் ததந்திதே. இந்த மூணு குணங்கள் சத்தம் ரஜஸ் தமஸ் மூணும் இருக்கணும், அது ஒரு பர்ஃபெக்ட் ஈக்விலிப்ரியத்தில் இருக்குது. ஏற்கனவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜீவர்கள், முந்தின கல்பத்தை சேர்ந்த ஜீவர்கள், இவர்களுடைய பிராரப்த கர்மாவால், பிராரப்த கர்மான்னு சொல்கிறாரு கர்ம வினை, ஏன்னா சரீரம் வந்தால்தான் பிராரப்த கர்மா, அது மட்டும் கர்ம வினை. அந்த கர்ம வினையால் இந்த ஈக்விலிப்ரியம் டிஸ்டர்ப் ஆகும்போது தேஷா பகவான் தன்னுடைய வீரியத்தை சித் சக்தி ஞான சக்தி ரூபத்தில் உள்ள இந்த பிரகிருதியில் நுழைய விட்டு அந்த பிரகிருதியிலேருந்து மகத்தத்துவம் அப்படின்னு ஒரு வஸ்து ஏற்படுறது. அது ரொம்ப ஒசந்த விஷயமாக சுத்த சத்துவஸ்வரூபமாக இருக்குது. இந்த மகத்தத்துவங்கிறது மேக்ரோ லெவலில், அதுவே மைக்ரோ லெவலில் வரும்போது அதுக்கு சித்தம் சித்தம்னு பேர். மேக்ரோ லெவலில் மகத்துவத்துன்னு சொல்கிறது தான், மைக்ரோ லெவலில் தனி நபராக இருக்கிற போது அவனுடைய சித்தம்னு சொல்கிறது. இதை பற்றி பின்னாடி தொடர்ந்து பார்ப்போம். இந்த மகத்தத்துவத்திலேருந்து அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரமானது மூணு விதமாக பிரிஞ்சுது. சாத்விகமான அகங்காரம்தான் வைகாரிகம்னு பேர். ராஜசமான அகங்காரம் அது தைஜசம்னு பேர். தாமசமான அகங்காரம் தாமசம்னே பேர். இந்த சாத்விகமாக இருக்கக்கூடிய அகங்காரத்திலேருந்து ஏற்பட்டதுதான் மனசு. இந்திரியங்கள் எல்லாம் ராஜசமாக இருக்கக்கூடிய அகங்காரத்திலேருந்து வந்தது. பஞ்சமகாபூதங்கள் எல்லாம் பிருத்வி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் இதெல்லாம் தாமசமாக இருக்கக்கூடிய அகங்காரத்திலேருந்து வந்தது. இந்த சித்தத்தை 4 விதமாக பிரித்து சொல்கிறேன். மனோபுத்தி அகங்காரா சித்தமிதி சதுர்விதம், மனோபுத்தி அகங்கார சித்தம் தூ இது சதுர்விதம். ஃபங்க்ஷனல் டிஃபரன்சியேஷன், இந்த 4க்கும் கரெக்டிவாக ஒரு பேர் அந்தக்கரணம் அப்படின்னு பேர்.
கரணம்னா கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட். வெளியில் கண்ணுக்கு தெரியக்கூடியதாக இருந்தால் பாக்கியமான கரணம்னு சொல்லணும். கண்ணுக்கு தெரியாமல் உள்ள ஒரு ரிஸ்ட் வாட்ச் இருக்குது, திடீர்னு ஏதோ நின்று போயிடுச்சு. அந்த வாட்ச் ரிப்பேரத்தை அழைச்சின்னு போனால், எடுத்துன்னு போனால், அவர் ஏதோ ரொம்ப மைன்யூட்டாக ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சுட்டு அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கேப்பை அதை திறந்தாருன்னா உள்ள ஒரு பெரிய மேஸ் ஆஃப் மிஷினரி, ஒரு இன்ச் டயாமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வாட்சுக்குள்ளே எப்படி இவ்வளவையும் ஃபிட் பண்ணான்னு நாம் ஆச்சரியம் படும்படியாக இருக்குது. அது கண்ணுக்கு தெரியல. வென் யூ வேர் தி வாட்ச் அது கண்ணுக்கு தெரியல. ஆனால் அந்த மிஷினரியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஒரு மூமெண்ட் சரியாக ஒர்க் பண்ணுறதுனால்தான் ஒவ்வொரு செகண்டுக்கு ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் மில்லிமீட்டர் முள்ளு செகண்ட் ஹேண்ட் நகர்றது. அது ஒரு ரவுண்டு வந்த உடனே மினிட் ஹேண்ட் ஒரு மினிட் நகர்றது, மினிட் ஹேண்ட் ஒரு ரவுண்டு வந்த உடனே அவர் ஹேண்ட் ஒரு ஒரு பாயிண்ட் நகர்றது. இவ்வளவுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய மிஷினரி காரணம், ஆனால் கண்ணுக்கு தெரியல. அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் வெளியில் இருக்கக்கூடிய இந்திரியங்களை எல்லாம் தூண்டிவிடக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இந்திரியம்தான் அந்தக்கரணம். இந்திரியங்களுக்குள்ள நான் மனசா இருக்கேன்னு சுவாமி கீதையில் அதனால தான் சொன்னேன், இந்திரியானாம் மனஸ்தாஸ்மி. இந்த அந்தக்கரணமானது நாலு விதமான ஃபங்க்ஷன்ஸ் செய்ய வேண்டியதாக இருக்கு. அது சில சமயத்தில் ரொம்ப அலபாயது, சங்கல்பம் பண்ணுறது, அதுவே சில சமயத்தில் லாஜிக்கலாக ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து ஒரு நிச்சயத்தை ஒரு முடிவை சொல்லக்கூடியதாக இருக்கு. அதே அந்தக்கரணமானது அபிமானத்தை சரீரத்திலையும் உலகத்தில் இருக்கக்கூடிய பேர்லையும் புகழ்லையும் பணத்துலையும் பதவியிலையும் இதெல்லாம் அபிமானம் வச்சு இந்த சரீரம்தான் நான் என்று நினச்சி ஒரே அடியாக விஸ்வரூபம் எடுத்து ஆடுறது பாருங்கோ, அந்த சமயத்தில் அதுக்கு அகங்காரம்னு பேர். அலபாஞ்சுட்டே இருக்கக்கூடிய சமயத்தில் மனசு லாஜிக்கலாக ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சமயத்தில் புத்தி, அதுவே நான் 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 சரீரத்தோட ராங்காக ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஒரேடியாக விஸ்வரூபம் எடுத்து ஆடுற போது அகங்காரம்னு பேர். அதுவே சாந்தமாக ஒரு விஷயத்தை சிந்தனை பண்ணி பகவான்கிட்ட போய் ஈடுபடக்கூடிய சமயத்தில் அதுக்கு சித்தம், சித்தம்னு பேர். இந்த ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு அதி தேவதை உண்டு, உபாசிய தேவதை ஒன்று உண்டு. அதாவது சித்தத்துக்கு அதி தேவதை க்ஷேத்ரஜ்ஞன். க்ஷேத்திரம்னு சரீரத்துக்கு பேர். அந்த சரீரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகவத் ஸ்வரூபத்துக்கு தான் க்ஷேத்ரஜ்ஞன்னு பேர். இதம் ஷரீரம் கௌந்தேயா க்ஷேத்ரமித்யவிதீயதே க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகான்னு 13வது அத்தியாயத்தில் கீதையில சுவாமி எடுத்து சொல்றாங்க. க்ஷேத்ரஜ்ஞன் தான் அதிதேவதை சித்தத்துக்கு, ஆனா சித்தத்துக்கு உபாசிய தேவதை வாசுதேவன். இதுவே அலங்காரம்னு வரக்கூடிய சமயத்தில் அதுக்கு அதிதேவதை சாட்சாத் ருத்ரன், அதுக்கு உபாசிய தேவதை சங்கர்ஷன. புத்தின்னு வரக்கூடிய சமயத்தில் அதுக்கு அதிதேவதை சாட்சாத் பிரம்மா, உபாசிய தேவதை பிரஜ்யுன். மனசுன்னு வரும்போது அதிதேவதையாக இருக்கக்கூடியது சந்திரன், உபாசிய தேவதை அனிருத்தம். கிருஷ்ண குடும்பமே வந்துடுச்சு. சங்கர்ஷன்தான் பலராமரா வந்த, வாசுதேவனுடைய புத்தன் தான் பிரஜ்யுமன், பிரஜ்யுமனுடைய பிள்ளை அனிருத்தன். வியாச பூஜைன்னு வருஷத்துக்கு ஒரு நாள் சன்னியாசிகள்லாம் பூஜை பண்ணுவாள். இந்த வியாசரை மாத்திரம் பூஜை பண்ணுறது இல்லை, 60 தெய்வங்களுக்கு மேற்பட்ட ஒரு எண்ணிக்கை, 5 கிளஸ்டர்ஸ் ஆஃப் 5. அதில் கிருஷ்ண பஞ்சகம்னு, அப்புறம் பகவத்பாத பஞ்சகம்னு உண்டு, வியாச பஞ்சகம்னு உண்டு. வியாசர்னு சொல்கிறது நடுவில் வியாசர், சுத்தீவர் அவருடைய 4 சிஷ்யர்கள், பைலர், வைசம்பாயனர், ஜெய்மினி, சுமந்து. சங்கர பஞ்சகம்னு சொன்னால் பகவத்பாதாள் பஞ்சகம்னா, பகவத்பாதாள் நடுவில் சுத்தீவர்,
அவளுடைய நாலு பிரதானமான சிஷ்யர்கள் சுரேஸ்வராச்சாரியார், அஷ்டாமலக்கர், தோட்டகர், அதே மாதிரி பகவத்பாதாளுடைய நாலு சிஷ்யர்கள் தம் தோட்டகம் வார்த்திக காரமன்யான் அஸ்மத் குருன் சந்ததம் ஆனதோஸ்மி கோவிந்த யோகீந்திர மதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரிய மதாஸ்ய பத்மபாதம் ச ஹஸ்தாமலகஞ்ச சிஷ்யம் பத்மபாதர் ஹஸ்தாமலகர் சுரேஸ்வராச்சாரியார் தோட்டகர் இந்த நாலு பேரும் சுத்திகள் நடுவில் பகவத்பாத அந்த மாதிரி கிருஷ்ண பஞ்சகம்னு சொல்லுவது நடுவில் கிருஷ்ணன் சுத்திகள வாசுதேவன் சங்கர்ஷனன் பிரத்யும்னன் அனிருத்தன் இந்த வாசுதேவன் சித்தத்துக்கு உபாசியமான தேவதை அகங்காரத்துக்கு உபாசியமான தேவதைய சங்கர்ஷனர் புத்திக்கு உபாசியமான தேவதை பிரத்யும்னன் மனசுக்கு உபாசியமாக இருக்கக்கூடிய தெய்வம் தான் அனிருத்தன் இந்த நாலும் ஒரே விஷயத்தை குறிக்கிறது ஃபங்க்ஷனல் டிஃபரன்சியேஷன் அது என்ன செய்யறதுங்கிறத பொறுத்து சங்கல்பம் பண்ணுற போது மனசு அதுவே நிச்சயம் பண்ணக்கூடிய சமயத்தில் புத்தி அபிமானம் பாராட்டக்கூடிய சமயத்தில் அது அகங்காரம் அதுவே சிந்தனை பண்ணி சாந்தமாக ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சமயத்தில் சித்தம்னு பேர் இதெல்லாம் இந்த அகங்காரத்துடைய சாத்வீகமான தன்மை கொண்ட அகங்காரத்திலேருந்து வைகாரிகம்னு சொல்லக்கூடிய அகங்காரத்திலேருந்து வந்தது ராஜசமான அகங்காரத்திலேருந்து தான் கர்மேந்திரியங்களஞ்சு நியாயேந்திரியங்களஞ்சு அப்புறம் தாமசமான அகங்காரத்திலேருந்து பஞ்ச மகாபூதங்கள் பூதம்னு சொல்லும்போது அதுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டிங்டிவ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய தன்மாத்திர அதிலேயே அடங்கி பெறுறது இதெல்லாம் அஞ்சாவது தசகத்தில் பட்டத்திரி சொல்லியிருக்கார் நாராயணியத்தில் இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றுக்கும் எப்படி ஒரு தன்மாத்திரை ஸ்பெசிஃபிக்காக இருக்குது இதெல்லாம் கீழே ஒரு நாள் சொல்லிவிட்டேன் சொன்னதுனால அது மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை பிருத்திவிக்கு இருக்கக்கூடியது கந்தம் ஜலத்துக்கு இருக்கக்கூடிய தன்மை ரசம் தேஜஸுங்கிற அக்னிக்கு ரூபம் வாயுவுக்கு ஸ்பர்ஷம் ஆகாசத்துக்கு சப்தம் முத முதல்ல ஏற்படக்கூடியது சப்தம் சப்தத்திலிருந்து ஆகாசம் ஆகாசத்திலேருந்து ஸ்பர்ஷம் ஸ்பர்ஷத்திலிருந்து வாயு வாயுலேருந்து ரூபம் ரூபத்திலிருந்து தேஜஸ் தேஜஸ்லேருந்து ரசம் ரசத்திலிருந்து ஜலம் ஜலத்திலிருந்து கந்தம் கந்தத்திலிருந்து பிருத்திவி இப்படி அகங்காரம் மூணாக பிரிஞ்சு பல விஷயங்கள் அங்கேருந்து ஏற்பட்டது இவ்வளவும் சேர்ந்து சிருஷ்டி பண்ண முடியல ஒரு பெரிய அண்டமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு அண்டமாக முட்டை ரூபத்தில் அமைஞ்சு விடுச்சு அந்த முட்டை ரூபத்தில் இருக்கக்கூடிய அண்டம் பிரம்மாண்டம்னு சொல்கிறோமோ அதில் சிருஷ்டின்னு ஒன்று ஏற்பட முடியலையேன்னு பகவான் உள்ள புகுந்து விராட் சுரூபியாக அங்கே பிரகாசிக்கிறார் அந்த விராட் சுரூபி உலகம் முழுக்க வியாபிச்சு இருக்கக்கூடிய ரூபம் விராட் ரூபம் அந்த விராட் சுரூபத்திலேருந்து ஒவ்வொரு அவயவம் அந்த அவயவத்துக்கு இருக்கக்கூடிய அதிதேவதைகள் தான் ஏற்படுறார்கள் முதல்ல வாக்கு ஏற்பட்டது வாக்குக்கு தேவதையாக இருக்கக்கூடிய அக்னி அப்புறம் மூக்கு ஏற்பட்டது மூக்குக்கு இருக்கக்கூடிய அதிதேவதையான வாயு இந்த பஞ்ச கர்மேந்திரியங்கள் பஞ்ச ஞானேந்திரியங்கள் இதுக்கு இருக்கக்கூடிய தன்மைகளையெல்லாம் விஸ்தாரமாக ஒவ்வொன்றும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காள் பெரிய அத்தியாயம் 26வது அத்தியாயம் நமக்கு ஓரளவுக்கு எல்லாருக்கும் பொது ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுனால நான் அதில் பிரவேசம் பண்ணலை அது வந்து வி கேன் பிரசூம் இட் டு பி அண்டர்ஸ்டுட் கண்ணு காது மூக்கு வாய் தோல் இது அஞ்சும் ஞானேந்திரியங்களாக இருக்குது வாயை தவிர கை கால் மலமூத்திர விசர்ஜனம் பண்ணக்கூடிய இந்திரியங்கள் ஜனனேந்திரியம் இதெல்லாம் கர்மேந்திரியமாக இருக்குது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷன் இருக்குது இந்த விராட் சுரூபனுடைய வாக்கு முதல்ல ஏற்பட்டது அதுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய அக்னி ஏற்பட்டார் அடுத்தாப்பில் மூக்கு ஏற்பட்டது கிராணேந்திரியம்னு பேர் மூக்குக்கு வாசனையை மூந்து பார்க்கறதுனால அந்த கிராணேந்திரியம் ஏற்பட்டு அதுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய வாயு ஏற்பட்டார் கண்ணுங்கிற இந்திரியம் ஏற்பட்டது அதுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்பட்டார் அந்த
விராட் புருஷனுக்கு அடுத்தாப்புல காதுங்கிற ஸ்ரோத்ரேந்திரியம் ஏற்பட்டது. அதுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய திக் தேவதைகள்லாம் ஏற்பட்டார்கள். அடுத்தாப்புல தோல் ஏற்பட்டது. அந்த தோல் தோல்ல ரோமங்கள், தாடி மீசே, தலையில் இருக்கக்கூடிய கேசம், இதெல்லாம் ஏற்பட்டது. இதுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய செடிகள், கொடிகள், மூலிகைகள்லாம் ஏற்பட்டார்கள். அப்புறம் இந்த விராட் சுரூபத்துக்கு ஒரு ஜனனேந்திரியம், பிரஜனேந்திரியம் ஏற்பட்டது. அதுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய பிரஜாபதி ஏற்பட்டார். புதம் என்று சொல்லக்கூடிய மலத்வாரம், அதுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய மிருச்சு. கைகள் ஏற்பட்டது, கைக்கு தேவதையாக இருக்கக்கூடிய இந்திரன் ஏற்பட்டான். கால் ஏற்பட்டது, காலுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய விஷ்ணு ஏற்பட்டார். அதாவது பரபிரம்மமாக இருக்கக்கூடிய விஷ்ணு வேற, இங்கே அதிதேவதையாக இருக்கக்கூடிய விஷ்ணுவை சொல்லியிருக்கார். அதே மாதிரி நாடி, நரம்பு, ரத்தம் இதெல்லாம் வந்தது. இதுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய நதிகள்லாம் ஏற்பட்டார்கள். வயது ஏற்பட்டது, அதுக்கு பசி தாகம். இந்த வயத்துக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய சமுத்திர தேவன் ஏற்பட்டார். அப்புறம் அடுத்த அப்பல மனசு ஏற்பட்டது, மனசுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய சந்திரன் சமுத்திரத்திலேருந்து ஏற்பட்டார். அடுத்தாப்புல புத்தி, புத்திக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய பிரம்மா ஏற்பட்டார். அகங்காரம், அதுக்கு தேவதையாக இருக்கக்கூடிய ருத்ரன் ஏற்பட்டார். சித்தம் ஏற்பட்டது, சித்தத்துக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரஜன் ஏற்பட்டார். இந்த விராட் சுரூபத்தில் எங்கேருந்து எதெல்லாம் வந்தது அப்படிங்கிறத புருசூத்திரத்தை பார்த்து எழுதினாலும் ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சக்ஷோ சூரியோ அஜாயதா முகாதிந்திரஷ்சாக்னிஷ்ச பிராணாத் வாயுரஜாயதா, இப்படி எல்லாம் மந்திரங்கள்லாம் வருதோனோ. சந்திரமா மனசோ ஜாதா சக்ஷோ சூரியோ அஜாயதா, இப்போ இத்தனை சொல்லி வந்த விஷயந்தான் அந்த புது சுத்தத்தையும் சொல்லியிருக்கா. திரிவிக்ரமாவதார விஸ்வரூபங்கள்லாம் பார்த்து எழுதினாலும் அந்த வயத்துல சமுத்திரம், கையில இந்திரன், அதே மாதிரி கண்ணுல சூரியன், மூக்கல பிராணவாயு, இப்படிகள்லாம் வர்ணிக்கிற பொழுது காதுகளில் திசை, விராட் சுரூபத்தில் என்ன இருக்கோ அதுதான் விஸ்வரூபத்திலையும் வர்ணிக்கிறேன். இந்த விராட் சுரூபமான புருஷன் படுத்துருக்கான் அந்த அண்டத்தில், சொர்ணமயமாக இருக்கக்கூடிய அண்டத்தில் படுத்துருக்காள். இந்த விராட் சுரூபமான பரமாத்மாவை எப்படி எழுப்புறது? அப்போ என்ன பண்ண, ஒவ்வொருத்தர் அவாவாளுக்கு இருக்கக்கூடிய இந்திரியம், அவாவாளுக்கு இருக்கக்கூடிய சக்தி மூலமாக விராட் சுரூபத்தில் உள்ள பிரவேசம் பண்ண. வன்னிர்வாசா முகம் பேஜே நோததிஷ்டதா விராட்டு. அக்னி பகவான் வாக்குங்கிற இந்திரியம் மூலமாக உள்ள பிரவேசம் பண்ணாள். ஆனால் விராட் சுரூபம் எழுந்திருக்கல. அதே மாதிரி பிராணவாயு மூக்கு மூலமாக நாசிகா துவாரம் வழியாக உள்ள பிரவேசம் பண்ணுறாள், எழுந்திருக்கல. சூரியன் கண் வழியாக உள்ள பிரவேசம் பண்ணாள், விராட் சுரூபி எழுந்திருக்கல. திசைகளுக்கு இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாம், ஒவ்வொரு திக்குக்கு ஒரு தேவதை உண்டு. கிழக்கு திக்குக்கு திக்பாலர்னு பேர். கிழக்கு திக்குக்கு இருக்கக்கூடிய திக்பாலர் தான் இந்திரா. மேற்குக்கு இருக்கக்கூடியவர் வருணன். வடக்குக்கு குபேரன், தெற்குக்கு யார் திக்பாலர் உங்களுக்கெல்லாம் தெரியும், மிருத்யுங்கிற யமன். மூணு பேர்கள் உண்டு. காலாந்தக யமோபமகங்கிறார் வால்மீகி. காலன், அந்தகன், யமன், மிருத்யு, இப்படியெல்லாம் சொல்கிறோம். ஷேட்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ், வெரி மைன்யூட் நுவான்சஸ் ஆஃப் டிஃபரன்ஸ் இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம ரொம்ப சமப்பட்டுன்னு உள்ள பிரவேசம் பண்ண வேண்டாம். முடிச்சு கட்டக்கூடியவர் அந்தகன், அடக்கக்கூடியவர் யமன். இந்த மாதிரி அவர் தான் தெற்கு திக்குக்கு திக்பாலர் யமன்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறோம். சந்தியாவந்தனம் பண்ணுற போது உபஸ்தானம்னு ஒன்று பண்ணணும். ஜெபம் முடித்த உடனே உபஸ்தானம்னு சொன்னாலே எழுந்து நின்று மந்திரபூர்வமாக செலுத்தக்கூடிய மரியாதைக்கு தான் உபஸ்தானம்னு பேர். அதனால தான் பிராத சந்தியாவந்தனம் நின்று ஜெபம் பண்ணோம், சாயம் சந்தியாவந்தனம் உட்கார்ந்து ஜெபம், மாத்தியானிக்கும் உட்கார்ந்துட்டோ நின்றுட்டோ ஜெபம். ஆனால் மூணு காலங்கள்லையும் உபஸ்தானம் மாத்திரம் நின்றுட்டு தான் பண்ணணும். அந்த உபஸ்தான மந்திரம் பிராத சந்தியாவந்தனத்தையும் மாத்தியானிக்கத்தையும் பார்த்தேன்னா சூரிய சம்பந்தமான மந்திரமாக இருக்கு. மித்ரசே தரிசனிக்கிறதுக்கான காத்தால ஆசத்தியம் நடக்குதான் மாத்தியானிக்கத்தில். சாயங்காலம் மாத்திரம் திடீர்னு சூரிய சம்பந்தமான மந்திரமாக இல்லாமல் வருணன ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய மந்திரமாக போயிடுச்சு. ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் டைரெக்டாக சொல்ல மாட்டான். இந்த மந்திரத்தை சொல்லுன்னு தான் சொல்லுவா. சாயங்காலத்தை உபஸ்தானம்னா இவன்மே வருணா சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவா. ஏன் இருக்கணும் அப்படிங்கிறது நாம் உபாசிச்சுட்டே இருந்தால் பகவானுடைய கிருபையால் இந்த விஷயங்களெல்லாம் ஹிருதயத்தில் ஸ்புரிக்கும். சாயம் சந்தியாவத்துக்கு காரணம் என்ன? சூரியன் மலை இறங்கிறதுக்கு முன்னாடி அர்ஜம் கொடுத்து நட்சத்திரம் உதயமான விட்டும் ஜபம் பண்ணுன்னு சொல்லியிருக்கார். நட்சத்திரம் தெரியற பொழுது ஆரம்பித்து சூரியோதய வரைக்கும் ஜபம் பிராத சந்தியாவனத்தில், சாயம் சந்தியாவனத்தில் சூரியன் கண்ணுக்கு தெரிகிற பொழுது அர்க்கம் கொடுத்துட்டு நட்சத்திரோதய வரைக்கும் ஜபம். ஜபம் முடிஞ்ச உடனே தான் உபஸ்தானம். அப்போ உபஸ்தானம் பண்ணுறது சூரியன் ஏற்கனவே மலை இறங்கி கொஞ்சம் நாளி ஆயிடுச்சு, நட்சத்திரம் வேறு தெரிய ஆரம்பிச்சு விட்டு. இப்போ போய் சூரியனுக்கு ஒரு உபஸ்தான மந்திரத்தை சொன்னால் அது பொருத்தமாக இருக்காதே, அவர் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போயிட்டாரே. அப்போ என்ன பண்ணலாம்? வேத மாத்தா நினைச்சால் போல் இருக்கு. மேற்க பார்த்து தான் சாயம் சந்தியா காலத்தில் காயத்ரி ஜெபம், உபஸ்தானமும் மேற்கு பார்த்து தான் செய்கிறோம். அப்போ மேற்கு திக்குக்கு யார் திக்பாலரோ அந்த வருண சம்பந்தமாக இருக்கட்டும் மந்திரம்னு, இமம் மே வருண ஸ்ருதீகப மத்யாச்ச மிருடயா துவாம வஸ்துராச்சகே தத்வாயாமி பிரம்மணா வந்தமனஸ்ததாசாஸ்தே யஜமானோ ஹவிர்பிஹி அகேடமானோ வருணேக போஜுருஷகும் சமான ஆயுஷ் பிரமோஷீஹி எச்சித்திதே விஷோயதா பிரதேவ வருண விரதம். வேத மந்திரங்கள் எல்லாமே வேத மந்திரம்தான். இந்த ஒரு சில ஸ்லோகங்கள் மாத்திரம் இருக்கும், மீதியெல்லாம் பெரும்பாலான மந்திரங்கள். சூரியஸ்தமாமஞ்சுஸ்தே ஆபப்புதந்து அக்னிஸ்தமாமஞ்சுஸ்தே ததிக்ராவிடினகா எல்லாம் வேத மந்திரங்கள் தான். அப்புறம் உபஸ்தான மந்திரங்களில் இந்த மூணு காலத்தில் இருக்கக்கூடிய உபஸ்தான மந்திரமும் வேத மந்திரம்தான். இந்த யமாய தர்மராஜாயா அப்புறம் நமஹாசவித்தே ஜெகதேக சக்ஷே அதெல்லாம் ஸ்தோத்திரமாக இருக்குது. பெரும்பாலான மந்திரங்கள் மந்திரமாக இருக்குது. அதனால் அத்தியனம் பண்ணணும்னு ஆசைப்படுறவா பல பேர் வந்தாலும் வாழ்க்கை என்ன சொல்லி அனுப்புறது, முதல்ல உங்கள் வாத்தியாரை விட்டு சந்தியாவந்தன மந்திரத்தை ஸ்வரத்தோடு சொல்லி கொடுக்க சொல்லுங்க. ஸ்ரீருத்ரம் புதுசூக்தம் துர்காசுத்தம் படிக்கிறதெல்லாம் அப்புறம், ஏன்னா இது உடனே அப்ளிகேஷன். இன்னைக்கு ஒரு மந்திரத்தை சூரியஸ்தமாமஞ்சிஷ்ட ஸ்வரத்தோடு சொல்லி கொடுத்தாருன்னா நாளைக்கு காற்றால் சந்தியாவந்தனம் பண்ணுற போதே அப்படி ஆயிடும் இந்த மந்திரமானது. இப்படி மேற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திக்பாலர் தான் வருணன். இந்த திக் தேவதைகள் எல்லாம் காது மூலமாக, காதுக்கு தேவதையோனும் அந்த காது மூலமாக உள்ள பிரவேசம் பண்ணால் ஆனால் விராட் ஸ்வரூபி எழுந்திருக்கல. அதே மாதிரி இந்திரன் கை மூலமாக உள்ள பிரவேசம் பண்ணால் எழுந்திருக்கல விராட் ஸ்வரூபி. கால் வழியாக விஷ்ணு, விஷ்ணுர் கத்யை வச்சரணவ் நோஹோதிஷ்டத்ததா விராட். ஒரு ஏழு ஸ்லோகங்கள் இந்த 26வது அத்தியாயத்தில் கடைசியில் ஒரு ஏழு ஸ்லோகங்கள். ஏழு ஸ்லோகத்தில் ஒவ்வொரு பாதியிலையும் நோததிஷ்ட ததா விராட்னு முடியும். 14 முறை வருது நோததிஷ்ட ததா விராட், நோததிஷ்ட ததா விராட். விராட் ஸ்வரூபியான பரமாத்மா அப்பவும் எழுந்திருக்கதே அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி எல்லாரும் பிரவேசம் பண்ணி புத்தியிடம் பிரம்மதேவன் பிரவேசம் பண்ணார் எழுந்திருக்கத. அப்போ சந்திரன் மனசில் பிரவேசம் பண்ணார் எழுந்திருக்கத. பரமேஸ்வரன் அகங்கார ரூபத்தில், அகங்காரத்துக்கு அதிதேவதை, அந்த அகங்கார ரூபத்தில் பரமேஸ்வரன் உள்ள பிரவேசம் பண்ணார் ஆனால் எழுந்திருக்கல. அப்புறம் க்ஷேத்ரஜ்ஞனாக இருக்கக்கூடிய அதான் லைஃப் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிற போதும் அவன் தான் பரமாத்ம வஸ்து.
அவனை தான் க்ஷேத்ரஜ்ஞன்னு சொல்லியிருக்கார். அந்த க்ஷேத்ரஜ்ஞன் உள்ள பிரவேசம் பண்ண உடனே எழுந்ததுதான் இந்த விராட் ஸ்வரூபம் எழுந்தது. இவ்வளவும் எதுக்காக சொன்ன தெரியுமா? கடைசியில் ரெண்டு ஸ்லோகங்கள் அந்த அத்தியாயத்தில் பியூட்டிஃபுல்லாக சம்மரைஸ் பண்ணிருக்காள். எத பிரசுப்தம் புருஷம் பிராகணேந்திரிய மனோதியா பிரபவந்தி வினா ஏனே நோஹோத்தா பகிது மோஜசாஹ தமஸ்மின் பிரத்யகாத்மானம் தியாயோக பிரவிருத்தயா பக்தியா விரக்தியா ஞானேனே விவிச்ச ஆஹாத்மனி சிந்தையேது. ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருக்கான். தூங்குற பொழுது பிராணவாயு மூக்கு வழியாக உள்ள சஞ்சாரம் பண்ணிருந்தான் இருக்கு. கண்ணுக்கு காதுக்கு, கண்ணுக்கு பார்க்கக்கூடிய சக்தி, காது கேட்கக்கூடிய சக்தி எல்லாம் இருக்குது, உள்ள இருக்கு, அது வெளிப்பட்டு வரல. தூங்குற பொழுது அது இட்ஸ் இன் அ டார்மெண்ட் மோட், சைலண்ட் மோட்னு வேணால் சொல்லலாம். செல்ஃபோன் சைலண்ட் மோட்ல இருந்தால் வேலை செய்யலையோ நம்ம, அட்லீஸ்ட் யாராவது கூப்பிட்டா நாம் சைலண்ட்டில் வச்சுட்டோம்னா கேட்க மாட்டேங்கிறது நமக்கு. அந்த மாதிரி தான் காது திறந்துருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறது, ஆழ்ந்த தூக்கத்தில் கேட்க மாட்டேங்கிறது. இந்த செல்ஃபோன் எக்ஸாம்பிள்லாம் பாகவதத்தில் சொல்லிக்க மாட்டா, வியாக்கியானத்தில் இருக்காது. கான்டெம்பரரியாக இருந்தால் டக்குன்னு புரியுமேங்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிள்னா அந்த சமயத்தில் பகவானுடைய பிரேரணையால் வரக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ். பிராணேந்திரிய மனோதியாக பிராணனும் இந்திரியங்களும் மனசும் புத்தியும் எல்லாம் இருந்து கூட தூங்கிட்டு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இது வேலை செய்யலையே. சிங்கேரில் 34வது பீடத்தில் ஆச்சாரியாளாக இருந்த மகான், நம்ம மகாபெரிவாள் கான்டெம்பரரியாக இருந்தவா சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள் ரொம்ப அழகாக ஒரு அனுகிர பாஷணத்தை சொல்லியிருக்க. இது வாஸ்தவமாக நம்முடைய ஸ்வரூபம் இல்லை. பிராணனோ மனசோ புத்தியோ இந்திரியங்களோ நம்முடைய ஸ்வரூபம் இல்லை. ஸ்வரூபமாக இருந்தால் இவா யாராவது உள்ள பிரவேசம் பண்ண உடனே விராட் ஸ்வரூபி எழுந்திருக்கணுமே, எழுந்திருக்கலையே. க்ஷேத்ரஜ்ஞன் உள்ள பிரவேசம் பண்ண உடனே தான் விராட் ஸ்வரூபி எழுந்திருந்தார்னு இருக்கு. விராட் ஸ்வரூபிங்கிறது மேக்ரோ லெவலில், மைக்ரோ லெவலில் பார்க்கக்கூடிய சமயத்தில் ஜீவன், அந்த ஜீவனுக்கு உள்ள க்ஷேத்ரஜ்ஞனாக இருக்கக்கூடிய பிரபு அவன்தான் அந்தரியாமியாக இருக்கான். மீதி இந்த பிராணன் மனசு புத்தி இந்திரியம் இதெல்லாம் நம்முடைய நிஜஸ்வரூபமாக இல்லை. அவள் சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமி சொல்கிற போது தூங்குற பொழுதும் ஒத்த மூச்சு விட்டுருக்கான், அந்த மூச்சு தானே பிராணன். அந்த பிராணன் நம்முடைய நிஜஸ்வரூபமாக இருந்தால் யாரோ ஒரு திருடன் வரான் ராத்திரி, திருடன் வரும்போது தெரியணுமே தெரியலையே, மூச்சு விட்டுருந்தாலும் கூட டெக்னிக்கலி இஸ் அலைவ் பிகாஸ் ஹி இஸ் பிரீத்திங். ஆனால் யூ ஆர் நாட் அவேர். திருடன் ஒருத்தன் வரான், யாரோ ஒரு துஷ்டம் வந்திருக்கான், தப்பான எண்ணத்தோடு வந்திருக்கான், உன் சொத்தை களவாடுறதுக்காக வந்திருக்கான்னு தெரியலையே, பிராணனுக்கு தெரியலையே. வாஸ்தவத்திலேயே இதுதான் சத்தியமான வஸ்து, நம்முடைய நிஜஸ்வரூபம்னா பிராணன் மூச்சு சஞ்சாரம் பண்ணே இருக்கிறதுனால திருடன் வந்த உடனே இந்த மூச்சுக்கு தெரியணும், தெரியலையே. இப்படியெல்லாம் விசாரம் பண்ணிப்பாரு. இந்த க்ஷேத்ரஜ்ஞன் தான் அந்தரியாமியாக இருக்கக்கூடிய பரமாத்மா தான் சத்தியமான வஸ்து. தமஸ்மின் பிரத்யேகாத்மானம், பிரத்யேகாத்மானா என்னன்னு தான் சொன்னேன். எதை தாண்டி இனிமேல் உள்ள போக முடியாதோ அது இன்னர்மோஸ்ட் கோர் ஆஃப் யுவர் ரியல் பீயிங், அதுதான் பிரத்யேகாத்மா. ஆத்மான்னு சொன்னாலும் பிரத்யேகாத்மான்னு சொன்னாலும் பிரம்மம்னு சொன்னாலும் சைத்தன்யம்னு சொன்னாலும் எல்லாம் ஒரே வஸ்து தான். மேக்ரோ லெவலில் பிரம்மம்னு சொல்கிறோம், மைக்ரோ லெவலில் ஆத்மான்னு சொல்கிறோம். இது ரெண்டையும் இன்டர்சேஞ்சபிளாக தான் யூஸ் பண்ணுது. உபனிஷத்தில் சொல்கிற போது இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணுறேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பிரம்மம் அப்படின்னு சொல்கிற போது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதங்குஹாயாம் பரமே வ்யோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹா. இப்படி ஒரு உபநிஷத்தை ஒரு பிரஷ்னத்தை சொல்கிறாள். 4வது பிரஷ்னத்தில் வரும்போது பிரம்மம்னு சொன்ன அதே வேதமானது இங்கே ஆத்மான்னு உடுத்து. அனோரணியான் மகதோ மகீயான் ஆத்மா குஹாயாம் நிஹிதோஸ்ய ஜந்தோஹோ சமக்ரதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மகிமானமீஷம். ஒரு மகா வாக்கியமே இருக்கு, இந்த ஆத்மாதான் பிரம்மம் அப்படின்னு ஒரு மகா வாக்கியம் இருக்கு. மகா வாக்கியமாக இருக்கிறதுனால தெரிஞ்சிருந்தாலும் பப்ளிக்கில் சொல்லப்படாது, அதான் தமிழாக்கம் பண்ணி சொன்னேன். மொத்தத்தில்
இந்த ஆத்ம வஸ்துவை விசாரம் பண்ணி தெரிஞ்சுக்கோ. விவிச்ச ஆத்மனி சிந்தகே, என்ன வாஸ்தவத்தில் பிராணனோ மனசோ புத்தியோ இந்திரியமோ உன்னுடைய ஸ்வரூபம் இல்லை. இதை எப்படி விசாரம் பண்ணோம்னா, தியாயோக பிரவிற்த்தையா, யோக மார்க்கத்தில் அபியாசம் பண்ணி கூர்மையாக தீட்டப்பட்டிருக்கக்கூடிய புத்தியோட, பக்தியால, வைராக்கியத்தால், ஞானத்தால் தெரிஞ்சுக்கணும். பக்தியா விரக்தியா ஞானேனே விவிச்ச ஆத்மனி சிந்தஜேது. இது எல்லாம் தேவையாக இருக்கு. ஒரே ஒரு உபாயம் இல்லை, மல்டி ப்ராங்க்டு அப்ரோச்சாக இருக்கு. புத்தியானது யோகாபியாசத்தால் சாணையில் போட்டு தீட்டப்பட்டிருக்கணும். விராகம் அப்படின்னாக்க ஆசையே இல்லாமல் இருக்கிறது தான் வைராக்கியம். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான விஷயத்திலையும் எந்த சுகத்திலையும் ஆசை இல்லாமல் இருக்கிறது வைராக்கியம். பகவான்கிட்ட மாத்திரம் ஆசை வைக்கிறது, பற்று வைக்கிறது பக்தி. இந்த இவ்வளவும் கடைசியில் ஞானத்தில் கொண்டு விடணும். அந்த ஞானத்தால் நீ ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிற போது அதுதான் உன்னுடைய ஜென்மாவுடைய பரம லாபம். இதை வேற ஒரு ஒரு விதமாக ரெண்டு விதமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்லியிருக்காரோ அதை சம்மரைஸ் பண்ணி சொல்லிவிட்டேன். இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒன் ஆர் டூ எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். பிரகிருதி புருஷன் இவா ரெண்டு பேர் தான் முக்கியம் சாங்கிய யோகத்தில். பிரகிருத்தியிலேருந்து ஆஃப் ஷூட்டாக வந்தது தான் மகத்தத்துவம் அகங்காரம். அதே மாதிரி இந்த சித்தம், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள். சித்தம் தான் ஃபங்க்ஷனல் டிஃபரன்சியேஷன். மனசாக புத்தியாக அகங்காரமாக சித்தமாக நாளாக இருக்கிறது வாஸ்தவத்தில் அது ஒரே என்டிட்டி தான். செய்யக்கூடிய வேலையை பொறுத்து அதுக்கு பேர் மாறுறது. அதனால் ஃபார் தி பர்பஸ் ஆஃப் ரெக்கனிங், ஃபார் தி பர்பஸ் ஆஃப் கால்குலேஷன், இட் இஸ் கால்குலேட்டட் ஆஸ் ஒன் எலிமெண்ட். இந்த 24 தத்துவங்கள், பிரகிருதி, மகத்தத்துவம், அகங்காரம், சித்தம், நாலாச்சா? இதை தவிர பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், இது ஒரு 10, 16. பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், அது ஒரு 10, 24. 25வது தத்துவமாக காலத்தை சொல்கிறா சில பெரிய வாழ்லாம். இன்னும் சில கோஷ்டியை சேர்ந்தவ காலம்னு தனியாக 25வது தத்துவமாக சொல்லாமல் பரமாத்மாவையே 25வது தத்துவமாக சொல்லி காலம் பகவானுடைய சக்தி. அந்த காலம் எப்படி வேலை செய்கிறதுனாக்க, அதாவது இது ரொம்ப அழகாக ஒரு 6 ஸ்லோகத்தில் சொல்லிட்டு போயிட்டாள். இங்கே இதை பின்னாடி எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி பரீட்சத்துடைய கேள்வி சொல்கிற போது 10வது ஸ்கந்தத்தில் எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கு. அந்த புருஷ ரூபேன கால ரூபேன யோபகி. உள்ள பகவான் புருஷ ரூபியாக, புருஷன்னா அந்தர்யாமின்னு அர்த்தம். புரி சயனாத்வா ஆச்சாரியாள் பாஷ்யம், கீதா பாஷ்யத்தில் ஒரு இடத்துல புருஷ சப்தத்துக்கு சுவாரஸ்யம் சொல்கிறாள். இந்த ஹிருதயமாக இருக்கக்கூடிய அந்த ஊரில், அந்த உள்ளே இருக்கக்கூடிய நகரத்தில் எவன் ஒருத்தன் பள்ளி கொண்டிருக்கானோ அவன்தான் புருஷன். அத்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன், நிற்பதும் நடப்பதும் விண் கிடப்பதும் என் நெஞ்சுடையனார் திருமசையாழ்வன். வெளியில பார்க்கிற போது காலனா இருக்கான், உள்ள இருக்கிற போது புருஷனா இருக்கான், அந்தரியாமியா இருக்கான், வெளியில் இருக்கும்போது காலனா இருக்கான். அதனால காலம்ங்கிறது பகவானுடைய ஒரு மாற்று வடிவம் தான். இத பட்டத்தில் ரொம்ப அழகா 98வது நமஸ்கார தசகத்துல சப்த பிரம்மேதி கர்மேதி அனுரிதி பகவன் காலகாயித்யாலபந்தி ஸ்வாமேகம் விஸ்வகேதும் சகலமயதையா சர்வதா கல்பியமானம் வேதாந்தைகி யத்து கீதம் புருஷ பரசிதாத்மாவிதம் தத்து தத்துவம் பிரேக்ஷா மாத்திரேண மூல பிரகிருதி விகிருதி கிருத்து கிருஷ்ணா தஸ்மை நமஸ்தே. நீதான் காலஸ்வரூபி அப்படின்னு சொல்கிறார். அதனால் இப்போ நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு 25 தத்துவங்கள், 24 பார்த்தோம், பிரகிருதி, மகத்தத்துவம், அகங்காரம், சித்தம், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்ச பூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள். இந்த 24 தவிர
இருபத்தஞ்சாவதா இருக்கிறது தான் புருஷ தத்துவம், அதான் பரமாத்மஸ்வரூபம். ஆரம்பத்திலேயே பார்த்தோம், அநாதிராத்மா புருஷகா நிர்குணகா பிரகிருதே பரகா பிரத்யக்தாமா ஸ்வயம் ஜோதிகி விஸ்வம் ஏன சமன்விதம். இந்த 24 விஷயங்கள் பிரகிருதி முதலிய 24 விஷயம் உன்னுடைய நிஜஸ்வரூபம் இல்லை, தெரிஞ்சுக்கணுமா. தாயாருக்கு உபதேசம் பண்ணுறாள் சுவாமி. மாயான்னு சொல்கிறது தான் பிரகிருத்தின்னு சாங்கிய யோகத்தை சொல்கிறது, அத்வைத சாஸ்திரத்தில் மாயான்னு சொல்கிறேன். இந்த மாயாங்கிறத ரொம்ப ஆச்சரியப்பட்டு பகவத்பாதனாலே இதை வர்ணிக்க முடியாத ஒரு விஷயம்னு விட்டேன். விவேக சூடாமணி சொல்கிற போது சாங்காப்பி அனங்காப்பி உபயாத்மிகானும் அங்கத்தோடு இருக்கா, அங்கம் இல்லாமல் இருக்கா, அங்கம் இருக்கக்கூடியது அங்கம் இல்லாத ரெண்டும் சேர்ந்து இருக்கா, சொல்ல முடியல. இது வந்து இந்த மாய மகாத்புதா அனிர்வசனீய ரூபா, சன்னாபி அசன்னாபி உபயாத்மிகானோ, இருக்குன்னு சொல்ல முடிகிறதா இல்லைன்னு சொல்கிறதா, இருக்கக்கூடிய தன்மை இல்லாத தன்மை ரெண்டும் சேர்ந்து கலந்திருக்கா சொல்ல முடியல. மகாத்புதா அனிர்வசனீய ரூபா, இதுதான் அப்படின்னு சுட்டி காட்டி கையில் பிடிச்சி கொடுக்கக்கூடியதா இல்லை இந்த மாயானது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு சக்தி. அதுக்கு தெளிவாகலாம் ஒரு சுவாரஸ்யம் சொல்லுவா, யாமா சா மாயா, எவள் இல்லையோ. மாங்கிறது ஒரு தனியாக ஒரு வார்த்தையாக வரும், ஒரு வர்புக்கு முன்னாடி வரும். சம்ஸ்கிருத கிராமர் பிரகாரம் ஒரு தாது ஒரு வர்புக்கு முன்னாடி மானு ஒரு வார்த்தையை தனியாக போட்டுவிட்டா ஆப்போசிட் மீனிங்கை கொடுக்கும். வதன பேசின்னு அர்த்தம், மாவதன பேசாத. அஷ்டபதியில் ஒரு அஷ்டபதி வருதோனும் அங்கே ஆரபி அஷ்டபதியில் யாகி மாதவ யாகி கேசவ மாவத கைத்தவ வாதம், மாவத பேசாதே, கிதவனுடைய பேச்ச பேசாதே அப்படின்னு பொய்யான கோபத்தோடு ராதகிருஷ்ணனை பார்த்து சொல்லக்கூடிய அஷ்டபதியாக அந்த ஆரபதி ஆரபி அஷ்டபதி அப்படி இருக்கு. மானுஷன்னா நெகட்டிவாக ஒரு மீனிங்கை கொடுக்கும், இல்லைன்னு அர்த்தம். அதனால் யாமா, எவள் இல்லையோ அவளுக்கு தான் மாயான்னு பேர். இல்லாத ஒரு வஸ்து இருக்கக்கூடிய வஸ்துவான பிரம்மத்தை மறைச்சு படாத பாடுபடுத்தி வச்சுன்னு இருக்கு. ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஒரு மேத்தமேட்டிக்ஸில் ஒரு க்வெஸ்சன் கொடுத்தா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு, ரொம்ப சிம்பிள் க்வெஸ்சன். 1000 ரூபா ஒருத்தன் டெபாசிட் பண்ணான் பேங்க்கில், ஒரு வருஷம் கழித்து 1050 ரூபா கிடச்சிதுன்னா கால்குலேட் தி சிம்பிள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பர் ஆனம், ஈஸியாக 5% சொல்லிவிடலாம். ஆனால் சின்ன கிளாஸில் படிக்கக்கூடிய பையன் அப்படி எழுத முடியாது, அவன் ஸ்டெப்பாக அந்த ஆன்சரை டிரைவ் பண்ணி எழுதினா தான் அவனுக்கு மார்க், ஒர்க்கிங்க்கு மார்க், ஆன்சருக்கு மாத்திரம் இல்லை. ஹவு ஃபார் யூ ஹவ் அண்டர்ஸ்டாண்ட், யூ ஹவ் அண்டர்ஸ்டுட் தி கன்செப்ட் பிஹைண்ட் இட் தெரிஞ்சுக்கணுமோ. அப்போ உடனே லிட்டில் பிட் ஆஃப் அல்ஜீப்ரா, என்ன பண்ணுறா அல்ஜீப்ரா எப்போதுமே லெட் தி அன்னோன் குவான்டிட்டி, இந்த இந்த கேஸில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பிரகாரம் தான் அன்னோன் குவான்டிட்டி, லெட் தி அன்னோன் குவான்டிட்டி பி எக்ஸ் யூ அஸ்யூம். அப்புறம் அதை வச்சு ஒரு ஈக்குவேஷன் டிரைவ் பண்ணும், ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுற போது எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5 வரும். எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5 அப்படியே எழுதினாக்க போகாது, தட் இஸ் ஒன்லி ஹாஃப் கம்ப்ளீட், தட் ஆன்சர் இஸ் ஒன்லி ஹாஃப் கம்ப்ளீட். அது என்ன, நான் காலேஜில் படிக்கிறது எங்கள் ப்ரொஃபஸர் தான் சொல்லுவார், சும்மா 5 எழுதக்கூடாது, அதனால் ஆரஞ்சா ஆப்பிளா மாம்பழமா என்ன, 5 5% பராங்கம் அப்படின்னு அது பூர்த்தி பண்ண போனோம். கடைசியில் ஆன்சர் எடுத்து எழுதுகிற போது சிம்பிள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பர் ஆனம் இஸ் 5% அப்படின்னு எழுதினால்தான் அவனுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். இந்த எக்ஸ் எங்கே வந்தது, வாத்தியார் கொடுத்த க்வெஸ்சனில் எக்ஸ் இல்லை. ஸ்டூடெண்ட் ப்ராப்ளமை சால்வ் பண்ண உடனே கடைசியில் வந்து முடிக்கிற போது எடுத்து எழுதக்கூடிய ஆன்சர்லையும் எக்ஸ் இல்லை. நடுவாந்தரத்தில் வந்தது ஃபைனல் ஆன்சருக்கு முன்னாடி மறைஞ்சு போயிடுச்சு. ஆனால் இந்த எக்ஸ்னு ஒன்று அசம்ஷன் பண்ணிட்டதுனால்தான் இந்த ப்ராப்ளத்தை சால்வே பண்ண முடிஞ்சுது. வித்தவுட் திஸ் எக்ஸ், வித்தவுட் திஸ் ஈக்குவேஷன், யூ குட் நாட் ஹவ் சால்வ் திஸ் ப்ராப்ளம். அந்த மாதிரி ஆரம்பத்தில் வாஸ்தவத்திலேயே இல்லை இந்த மாய,
கடைசியில் வென் யூ சால்வ் தி ஈக்குவேஷன் கால் லைஃப், இந்த மாயை இருக்க போகிறது இல்லை. ஆன்சர் தெரிய போகிறது பிரம்மம் ஒன்று தான், சத்தியம் தான், ஆன்சர் தெரிய போகிறது. ஆனால் நடுவாந்திரத்தில் அது தேவையாக இருக்கு. டு சால்வ் தி ஈக்குவேஷன் விச் வில் அல்டிமேட்லி டெல் யூ தட் மாயா இஸ் நாட் ஆக்சுவலி ட்ரூ, யூ ஹவ் காட் டு ஒர்க் ஆன் தி அசம்ஷன் வேர் மாயா அப்பியர்ஸ் டு பி ட்ரூ. அந்த பேசிஸில் வச்சுன்னு ஒர்க் பண்ணால் தான் இட் இஸ் நாட் ட்ரூன்னு கடைசியில் முடிவுக்கு வர முடியும். அதனால் ரொம்ப ட்ரிக்கி சிச்சுவேஷன். இன்னொரு திஷ்டாந்தம் சொல்கிறேன். ஒரு கேரளத்தில் ஒரு பெரிய தனிகர், அவருக்கு மூணு பிள்ளைகள், அவருடைய சொத்தை முழுக்க யானையாக வாங்கி வச்சுட்டார். ஒரு நாளைக்கு பழுத்த வயசில் பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டார். அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள்லாம் முடிச்சப்புறம் அவர் எழுதி வச்சிருக்கார் ஒரு உயிர், அந்த உயிர் இவா குழந்தைகள் கையில் கிடச்சிது. விசித்திரமாக இருக்குது அந்த உயிரை சால்வ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கு. மொத்தம் அவர்கிட்ட 17 யானை. அவர் என்ன எழுதி வச்சிருக்கார், இத்தனை யானை இத்தனை இந்த பையனுக்கு அப்படின்னு எழுதியிருந்தாருன்னா முறமுறத்து பாடாக இருக்கும். அப்படி எழுதாமல் அவர் ஏதோ மேத்தமேட்டிக் ரிடில்ஸ் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்துருக்கு. மூத்த பிள்ளைக்கு பாதி அப்படின்னு எழுதினார், 1/2. அப்புறம் ரெண்டாவது பிள்ளைக்கு 3/3, 1/3. மூணாவது பிள்ளைக்கு 9/1, 1/9. இதில் என்ன வேடிக்கைன்னா 17ங்கிறது ஒரு பிரைம் நம்பர். டு கோ பேக் டு எ லிட்டில் பிட் ஆஃப் ஹை ஸ்கூல் மேத்தமேட்டிக்ஸ், the prime number is something which can be divided only by itself and one, where ennaadiyum divisible illa without leaving a remainder. Idu rendaadiyum vekka mudiyadhu, moonaadiyum vekka mudiyadhu, ombodaadiyum vekka mudiyadhu, vagukala remainder irukum, remainder illama vekka mudiyadhu. Idu eppadi mootha pullaki paathina 17 la paathi 8.5 oru integral figure illa, ஃப்ராக்ஷன் வந்துருத்தோம். 8 எனக்கு பாதி யானையை வர்டிக்கல் டிவிஷனா ஹொரிசான்டல் டிவிஷனா யானையை போய் சரீரத்தை வெட்ட முடியுமா? அப்பா மாட்டம் எழுதி வச்சிருக்காரு. 3 பிள்ளைகளுக்கும் ஒன்றும் புரியல. அப்புறம் அடுத்த பிள்ளைக்கு 2வது பிள்ளைக்கு 3/3 ஒன்றும், என்ன பண்ணுறது? அடுத்த பிள்ளைக்கு 9/1. இவா இப்படி வாசத்தின் மேலே உட்காந்து கவலைப்பட்டு இருந்து என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாமல் தலையை சொரிஞ்சுட்டு இருக்கும்போது அந்த ஊர் ராஜா வந்தாருங்க. அவர் ஒரு யானையில் வந்திருக்கார். யாரோ இப்படி உட்கார்ந்துருக்காளே, ஏதோ கவலையில் உட்கார்ந்துருக்காளே, என்னென்னு ஆளை விட்டு விஜயாருக்க சொன்னார். கொஞ்ச நாள் முன்னாடி அவள் அப்பா தவறி போயிட்டா, அவள்கிட்ட ஏதோ யானை இருக்குது, இது எப்படி பங்கு போட்டுக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது ராஜாக்கள் தீர்ப்பு சொல்லியிருந்தார் அந்த காலத்தில். வென் தெர் வாஸ் நோ கிளியர் கட் டிமார்கேஷன் பிட்வீன் தி legislature, the executive and the judiciary as exists today, raja tie ella functions um shend west ana kaalam adu adnala aal vandu sonna onne raja thaniyane irundhu irangi vandar avarku oru kshanathla flash purinji peduthu the answer to this conundrum enna appdinu purinji peduthu indha pairaliyana indha thanikku uttu perkara avadhu kondu niruthinar open ground la gramathla ivarudaiya yaniye nikkadhunga. இப்போ கணக்கு போட்டுக்கோ, 18 17 அப்பா விட்டுட்டு போனது, 18 ராஜாவுடைய யானை, 18 பாதி எவ்வளவு? 9 யானை முதல் பிள்ளைக்கு எடுத்துக்கோப்பா. 2வது பிள்ளைக்கு 3/1 சொல்லியிருக்கார். 18 3/1 எவ்வளவு? 6. நீ எடுத்துக்கோ, 6 யானை எடுத்துக்கோ. 3வது பிள்ளைக்கு 9/1, 1/9. 18 9/1, 2 யானை எடுத்துக்கோனேன். 3வது பிள்ளைய சரியாக படித்தா, முதல் பிள்ளைக்கு 9, 2வது பிள்ளைக்கு 6, 9/6 5, 3வது பிள்ளைக்கு 2 யானை, 17, 18வது யானை தனியான இவர் மாட்டில் ஏறி கிளம்பி போயிட்டார். போக வேண்டிய இடத்துக்கு கிளம்பி போயிட்டார். இந்த 18வது யானை இருந்ததுனால்தான் இந்த ரிடுதை சால்வ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் 18வது யானை அப்பா விட்டு போன சொத்துரியும் இல்லை, குழந்தைகளுக்கு வந்து சேர்ந்த ஆஸ்திரியும் இல்லை, அது ராஜாவுடைய யானைனா அது அதை வச்சுட்டு தான் இதை சால்வ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி வாஸ்தவத்தில் இல்லாத ஒரு மாய, பிரம்மம்னா என்னன்னு தெரிஞ்சின்ற உடனே மறைஞ்சு போகக்கூடிய மாய,
ஆனா மாய ஒண்ணு இருக்குன்னு அந்த மாய கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய சிருஷ்டியில உலகத்துல இருக்கக்கூடிய விவகாரத்துல ஈடுபட்டுட்டேதான் இந்த மாய சத்தியம் இல்லைன்னு தெரிஞ்சுக்க வேண்டும். எப்படி சரீரத்தை வச்சுட்டுதான் இன்னொரு சரீரம் வராமல் இருக்கிறதுக்கு வழியை தேடிக்கணுமோ அந்த மாதிரி இப்படி மாயங்கிறதுதான் பிரகிருதி. இதை தவிர இருக்கக்கூடிய 23 விஷயங்கள் இருக்க, மகத்தத்துவம், அகங்காரம், சித்தம், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், மொத்தமாக சேர்த்து 23. இது எதுவும் நம்முடைய நிஜமான ஸ்வரூபம் இல்லை. இதை 2-3 விதங்களில் தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவும் சேர்ந்துதான் சரீரமாக இருக்கு. பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள் எல்லாம் சரீரத்தில் இருக்குன்னு கீழே ஒரு நாள் சொன்னேன். இந்த கண்ணில் போய் அக்னியுடைய ஸ்வரூபத்தை வச்சிருக்கார், வாக்கில் ஜலத்துடைய ஸ்வரூபத்தை சுவாமி வச்சிருக்கார், காதில் ஆகாசத்தை, மூக்கில் மோந்து பார்க்கக்கூடிய சக்தி கந்தம் பிருத்திவி, தோலில் ஸ்பர்ஷம் வாயு, இப்படியெல்லாம் பிரம்மாண்டத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த பிண்டாண்டமாக இருக்கக்கூடிய சேதத்தையும் இருக்குன்னு கீழே ஒரு நாள் சொன்னேன். அதனால் இது எல்லாம் சேர்ந்து பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அகங்காரம், மனசு, புத்தி எல்லாம் சேர்ந்து தானே ஒரு சங்காதம் தானே இந்த சரீரம்னு சொல்கிறோம். இந்த சரீரம் வாஸ்தவத்தில் நம்முடைய ஸ்வரூபமா? நம்முடைய ஸ்வரூபம்னா நிஜமான ஸ்வரூபமாக இருந்தால் நம்ம உலகத்தில் கிட்டத்தட்ட தினம் ஏதாவது ஒரு கேஸ் காதில் வந்து விளையுது. அதுவும் இந்த பேண்டமிக் ஆரம்பித்தப்பறம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு இந்த மாதிரி செய்தி. யாரோ ஒருத்தர் திடீர்னு போயிட்டா, போயிட்டாருன்னா பந்துக்கள் சிநேகிதர்கள்லாம் வந்து வருத்தப்படுறா, அழறா, போயிட்டாரே போயிட்டாரே போயிட்டாரே, வயசே இந்த போகக்கூடிய வயசே இல்லை. போகிறதுக்கு ஒன்றும் வயசு ஒன்றும் கிடையாது. அதில் ஒன்றும் மினிமம் ஏஜும் கிடையாது, மேக்சிமம் ஏஜும் கிடையாது. அவளுக்கு பகவான் இப்போ எழுதியிருக்காரோ, யமதர்மராஜா அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கார். ஆனால் உலகத்தில் நம்ம லோக விவகாரமாக அப்படி சொல்கிறோம், டூ யங் டு டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ போயிட்டாருன்னு எல்லாரும் அழறா, அந்த சரீரம் அங்கேயே தான் இருக்குது. நேற்று ராத்திரி படுத்துக்கிற போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் காலத்தால் பார்த்தா தூங்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ போயிட்டாருன்னு இங்கே அழறலை. அப்போ போனது வேற, இங்கே படுத்துட்டு இருக்கக்கூடிய சரீரம் வேற. சரீரம் நாம் இல்லைன்னு தெரிஞ்சுதா? சரீரம் நம்ம சுரூபமாக இருந்தால் போயிட்டாருன்னு யாரும் அழப்படாது. ஆனால் எல்லாரும் போயிட்டாரேன்னு அழறாளே. அப்போ போனது வேற ஒன்றும், இந்த சரீரம் வேறன்னு தெரிஞ்சுக்கணும். இந்திரியங்கள் நம்முடைய நிஜஸ்வரூபம்னு சொன்னால், சில பேருக்கு ஏதோ ஒரு இந்திரியத்தை குறைய வச்சிருக்கார் சுவாமி. சில பேருக்கு கண் பார்வை இல்லை, சில பேருக்கு வாய் பேச முடியல ஊமையாக இருக்கா, சில பேருக்கு காது கேட்க மாட்டேங்கிறது செவிடாக இருக்கா. ஆனால் அவளும் வாழறா, வாழாமல் இல்லை. ஒரு விதத்தில் பார்த்தா ஒரு இந்திரியத்தில் ஏதோ குறைய வச்சுட்டான்னா சுவாமி இன்னொரு இந்திரியத்தை 2 பங்கு அதிகமான சக்தியை கொடுத்துடுறோம். நமக்கு எல்லா இந்திரியங்களையும் கொடுத்துருக்கார் சுவாமி. ஆனால் ஒருத்தர் நேரம் எழுத்தாப்பில் வந்தால் கூட அவர் யாருன்னு நம்ம விஆர் அனேபிள் டு பிளேஸ் தட் பர்சன். கண் பார்வை இல்லாத ஒருத்தர் அவர்கிட்ட அறிமுகமே படுத்த வேண்டாம். இவர் பேச ஆரம்பித்த உடனே குரலை வச்சுட்டு இன்னார் தானே கண்டுபிடிக்கிறா. எத்தனையோ பேர் இந்த மாதிரி பார்வை இல்லாதவா குரலை வச்சுன்னு கண்டுபிடிச்சி விடுறா. ஏதோ ஒரு ஃபேக்கல்ட்டியை குறைச்சா இன்னொரு ஃபேக்கல்ட்டியை இன்னும் ஸ்ட்ரெங்கன் பண்ணி கொடுத்துடுறார் சுவாமி. மொத்தத்தில் அவள் உயிர் வாழறா, உயிர் வாழலேன்னு சொல்லவே முடியாது. அதனால உயிர் வாழறதுக்கு இன்றுமையாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்ல முடியுதே இந்த இந்திரியங்களை. இந்திரியம் நம்முடைய ஸ்வரூபம் இல்லைன்னு ஆச்சா? அதே மாதிரி சரீரம் நம்முடைய சுரூபம் இல்லை, அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூவெண்ட்டாக இருக்கக்கூடிய இந்திரியங்களும் நம்முடைய சுரூபம் இல்லை. பிராணம் தான் நம்முடைய சுரூபமோ? கீழே பார்த்தோமே பிராணம் நம்ம சுரூபம்னா, அது மூச்சு விட்டுன்னு இருக்கிற போது அவேர்னஸ் இல்லை. இந்த மனசு தான் நம்முடைய ஸ்வரூபமோ அப்படின்னா, சில பேருக்கு கண் சரியாக பார்க்கறே காது கேட்கலேங்கிற மாதிரி சில பேருக்கு மனசு ஸ்திரமான ஒரு நிலையில் இல்லை. அவளை உலகமானது பைத்தியம்னு சொல்கிறது, சித்தஸ்வாதீனம் இல்லை. ஆனால் அவளும் வாழ்ந்துட்டு இருக்கா, வாழாமல் போல அவளும் வாழ்ந்துட்டு இருக்கா.
இந்த அகங்காரம் நம்முடைய ஸ்வரூபமா அப்படின்னு கேட்டா, ஒருத்தனுக்கு பணத்தால பதவியால கர்வம் இருந்தது, பணமும் போயிடுத்து பதவியும் போயிடுத்து, அப்படியே காத்து வெளியில வந்த பலூன் ஆட்டமா டீஃப்ளேட் ஆகி அகங்காரம் எல்லாம் போயிடுத்து, சொரத்தே இல்லாம இறங்கி போயிடுத்து, வாய்ஸே ஒரு உற்சாகம் இல்லாம இறங்கி போயிடுத்து. ஆனா அப்பவும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால அகங்காரமும் நம்முடைய நிஜமான ஸ்வரூபம் இல்லை. அதனால நம்முடைய நிஜஸ்வரூபம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதா ஏதோ ஒன்று இருக்கு. இன்னொரு விதமா தெரிஞ்சுக்கணும், என் கையால அந்த காரியத்தை பண்ணேனே, என் காலால் நடந்து போனேனே, என் கண்ணால் பார்த்தேனே அப்படிங்கிறான். அப்போ என்னுடைய கண்ணு, என்னுடைய கை, என்னுடைய கால்னு சொல்கிற போது, என்னுடைய பேனா, என்னுடைய ஃபோன், என்னுடைய கார், என்னுடைய ஸ்கூட்டர்னு சொல்கிற மாதிரி மீதி உடைமைகளை ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் இந்த கை, கால், கண்ணு, மூக்கு இந்த அவயவங்களையும் ரெஃபர் பண்ணுறோம். இதெல்லாம் உடமைனா இந்த உடமைக்கு உடமஸ்தன் உத்தம் இருக்கணுமே. இஃப் தீஸ் ஆர் தி ஆப்ஜெக்ட்ஸ் தட் ஆர் ஓன், தெர் மஸ்ட் பி எ ஓனர். உடமையும் உடமஸ்தனும் ஒன்றா ஆகவே முடியாது. தி ஓனர் கேன் நெவர் பி சினானிமஸ் வித் தி ஓன்டு. அதனால உடமஸ்தன் வேற ஒத்தன், இதெல்லாம் இல்லை வேற ஒத்தன். பிராணன் நம்முடைய நிஜஸ்வரூபம் இல்லைன்னு சொன்னேன். சில பேருக்கு உடனே சந்தேகம் வரும், பிராணம் போயிடுச்சுனாக்க உயிர் போயிடுச்சுன்னு தானே அர்த்தம், அப்போ அதுதான் நினைக்க சுரூபம். ஸ்தூல சரீரத்துக்கு வெளியில போயிடுத்து இந்த பிராணம், சூக்ம சரீரம்னு ஒன்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கா. மூணு விதமான சரீரத்தை சொல்லியிருக்கா. ஸ்தூல சரீரம் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ரத்தம், மாம்சம், தோல், எலும்பு இதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கூடு தான் ஸ்தூல சரீரம். அப்புறம் சூக்ம சரீரம்னு ஒன்று இருக்குது, இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டு வெளியில் அதுதான் போகிறது மரண காலத்தில். எந்த சரீரத்தை விட்டுட்டு போகிறதோ அந்த சரீரத்துக்கு மரணம். எந்த சரீரத்தில் உள்ளே இந்த சூக்ம சரீரம் உள்ளே பிரவேசம் பண்ணுறதோ அது அந்த சரீரத்துக்கு ஜனனம்னு சொல்கிறோம். அந்த சூக்ம சரீரத்துக்கு லிங்க சரீரம்னு ஒரு பேர் உண்டு. அந்த சூக்ம சரீரத்தில் எட்டு விஷயங்கள் முக்கியமாக, புரியஷ்டகம் லிங்க சரீரமாகு அப்படின்னு விவேக சூடாமணியில் ஆச்சாரியார் சொல்லியிருக்கார். அதில் எட்டு கான்ஸ்டிடியூன்ஸில் பிராணங்கிறது ஒன்று. பிராணம் போயிடுத்துன்னு எதனால் சொல்கிறது வருதுனாக்க, இந்த ஸ்தூல சரீரத்துலேருந்து சூக்ம சரீரம் கிளம்பி போயிடுத்து, அந்த சூக்ம சரீரத்தில் மனசு, அகங்காரம் இதெல்லாம் சேர்ந்தது தான் சூக்ம சரீரம். ஆனால் மனசு, அகங்காரம் எல்லாம் கண்ணுக்கு தெரியலை. கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபீலாவது பண்ண முடிகிறதோன்னா ஃபீலும் பண்ண முடியல. ரொம்ப க்ளோசஸ்டாக, ஸ்தூல சரீரத்துக்கு க்ளோசஸ்டாக இருக்கக்கூடியது பிராணம் தான். ஏன்னா யூ கேன் ஃபீல் இட், மூச்சை தம் கட்டுற பொழுது ஃபீல் பண்ண முடிகிறது, வெளியில் எக்ஸேல் பண்ணுற போது தெரியறது, பிராணனை எக்ஸேல் பண்ணுற போது தெரியறது. இது மனசு அகங்காரத்துக்குலாம் இப்படி கூட ஃபீல் பண்ண முடியல, மனசால் ஃபீலிங்ஸ் அனுபவிக்க முடிகிறது, ஆனால் மனசு என்ன அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி உணர முடியல. அதனால்தான் இந்த பிராணம், பிகாஸ் இட் இஸ் க்ளோசஸ்ட் டு தி ஃபிசிக்கல் பாடி. இது வந்து ரெண்டாவது உரையாக சொல்லியிருக்கேன். அதாவது பாடியிலேருந்து வெளியிலேருந்து பார்க்குற போது அன்னமயமான கோஷம் தான் சரீரம், அடுத்தது பிராணமயமான கோஷம், மூன்றாவது தான் மனோமயமான கோஷம், நாலாவது விஞ்ஞானமயமான கோஷம், இன்னர்மோஸ்ட் கோஷம் கோஷம்னா ஷீத் உரை கீழே ஒரு நாள் சொன்னேன். அஞ்சாவதாக இருக்கக்கூடியது தான் ஆனந்தமயமான கோஷம். இவ்வளவையும் தாண்டி போகக்கூடிய சமயத்தில் தான் ஆத்மான்னு சொல்லக்கூடிய சுத்த சைதன்யம். இதெல்லாம் பிருகுவல்லின்னு சொல்லக்கூடிய தைத்திரூபனிஷத்துடைய மூணாவது பிரஷ்னத்தில் இந்த பஞ்சகோஷ விவேகத்தை பற்றி அழகாக எடுத்து சொல்லியிருக்கேன். ரொம்ப சின்ன பிரஷ்னம், அஞ்சு நிமிஷத்தில் முழுக்க பாராயணம் பண்ணுள்ளா, பெரிய விஷயத்தை சொல்லிட்டு போயிடுத்து உபனிஷத்து. இவ்வளோ எதுக்காக, இத்தனை டிஸ்கஷன் எதுக்காக அப்படின்னாக்க, இந்த சரீரமோ பிராணனோ மனசோ வாஸ்தவத்தில் நம்ம ஸ்வரூபம் இல்லை. இப்போ என் கையால் எழுதினேன், என் காலால் நடந்து போகிறேன், என் கண்ணால் பார்த்தேன்னு சொல்கிற போது, என் கண்ணு, என் கை, என் கால்னு சொல்கிற போது மீதி உடமைகளை ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் இதை ரெஃபர் பண்ணுறேன். அப்போ உடமை வேற, உடமஸ்தன் வேறேன்னு எடுத்தோன்னு ஒருத்தர் ரொம்ப கவலையோடு தெருவில் ஏதோ நடந்து போனால் எழுத்தாப்பில் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். என்ன சார் உங்களுக்கு என்ன டென்ஷன், ஏன் இப்படி ரொம்ப முகத்தில் கொஞ்சம் கூட கடையே இல்லையேன்னு கேட்டார். அது ஏன் கேட்குறேன், மனசே சரியாயிருந்தேங்கிறாரு. மனசு வாஸ்தவமாக இவருடைய சுரூபமாக இருந்தால் என்ன சொல்லணும்,
இன்னைக்கு நானே சரியா இல்லைன்னு சொல்லணும். அப்படி யாரும் சொல்றது இல்லை. அப்படி சொன்னால் அவள் தனியாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்துடுவாள். அதனால மனசே சரியா இல்லைன்னு சொல்றதுனாலேயே சொல்றவன் வேற மனசு வேற, உன்னுடைய நிஜஸ்வரூபம் வேற மனசு வேற, இப்படியெல்லாம் பிரித்து தெரிஞ்சுக்கணும். விவிச்ச ஆத்மனி சிந்தையே இது எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டா கடைசியில் இதெல்லாம் நம்ம சுரூபம் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடுத்தோம். இதெல்லாம் விளக்குனா விளக்குதுன்னா ஃபிசிக்கலாக நீ கையை யார பிச்சு போட முடியாது, அது வந்து விபரீதமான பக்கத்தில் கொண்டு விட்டுடும். மனசால மென்டலி யூ மஸ்ட் பி ஏபிள் டு ரியலைஸ் தட் தீஸ் திங்ஸ் ஆர் நாட் யுவர் ரியல் செல்ஃப். இதை மனசால் நீ விளக்கிட்டேன்னா எல்லாத்தையும் விளக்கினப்புறம் கடைசியில் ஒன்றும் மிச்சம் இருக்கு. அந்த மிச்சம் இருக்கக்கூடிய வஸ்துவை தான் புருஷன். புருஷன்னு சாங்கிய யோகத்தை சொல்கிறாள், அத்வைத சாஸ்திரத்தில் ஆத்மான்னு சொல்லுவாள். மொத்தத்தில் கடைசியில் உள்ளே இருக்கக்கூடிய சத்தியம் இவ்வளவையும் விளக்கினப்புறம் கடைசியில் பிரகாசிக்கக்கூடியது. இதை தான் ரொம்ப அழகாக கந்தன் அனுபூதியில் சொன்னேன். முருகா உன்னுடைய ஸ்வரூபம் என்ன புரியலையே, இந்த பஞ்சபூதங்களா மனசா நான் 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 ஒரேடியாக விஸ்வரூபம் எடுத்து ஆடக்கூடிய அகங்காரமா, இல்லை நாலு வேதங்களா, ஒரு சொரூபம் என்ன? வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. இன்னொரு அனுபவத்தை சொன்னேன், இது வாஸ்தவத்தை இதெல்லாம் ஸ்வரூபம் இல்லையா, ஸ்வரூபம் என்ன அப்படின்னாக்க அது அறிவால் தெரிந்து கொள்ளக்கூடியது இல்லை, அருளால் அவனுடைய அனுகிரகத்தால் தெரிஞ்சுக்கணும். முருகன் தனிவேள் முனினம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதென்று இளதென்று இருளன்று ஒளி என்று என நின்றது அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உருவம்னு ஒன்று இருக்கு, அருவம்னு ஒன்று இருக்கு, ரெண்டையும் விளக்கிடுவோம். இருட்டுன்னு ஒன்று இருக்கு, பிரகாசம்னு ஒன்று இருக்கு, ரெண்டையும் விளக்கிடுவோம். இருக்கக்கூடிய தன்மைன்னு ஒன்று இருக்கு, இல்லாத தன்மைன்னு ஒன்று இருக்கு, எக்ஸிஸ்டன்ஸ் நான் எக்ஸிஸ்டன்ஸ் ரெண்டையும் விளக்கிடுவோம். உருவென்று அருவென்று உளதென்று இளதென்று இருளென்று ஒளி என்று ஏத இவ்வளவு இலக்கினப்புறம் கடைசியில் என்ன மிச்சம் இருக்கோ அதுதான்டா முருகன். என நின்றது அதுவேன்னு அதுங்கிறது டெட் இல்லையா, அது ப்ரோனவுன், ரெகுலர் நவுன் இல்லை ப்ரோனவுன். ஏன் இப்படி சொன்ன அப்படின்னா ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கா, ஒருத்தர் உங்களுக்கு தெரியுமே சார் அதே விஷயம் அந்த விஷயம்தான் அப்படின்னு கேட்குறவருக்கும் அந்த கான்டெக்ட்லேருந்து அவர் என்ன ரெஃபர் பண்ணுறாருன்னு புரிஞ்சு போயிடுது. சொல்றவருக்கு அவர் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரு தெரியுது, பட் ஹி இஸ் அனேபிள் டு ஆர்டிகுலேட் இட் இன் சோ மெனி வேர்ட்ஸ். அதுன்னு ரெஃபர் பண்ணுற போது தட் விச் கெனாட் பி புட் இன் சோ மெனி வேர்ட்ஸ் பட் விச் யூ கேன் நோ பை எக்ஸ்பீரியன்ஸ். அந்த தட்டுங்கிறது தான் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய வார்த்தை எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகா வாக்கியத்தில் தத்துன்னு ஒன்று இருக்கு, தத்து அது அதுதான் நீ அப்படின்னு மகா வாக்கியம். இது சாந்தோக்கியம்னு சொல்லக்கூடிய சாமவேதத்துடைய உபநிஷத்தில் ஸ்வேதகேது என்ற பிரம்மச்சாரிக்கு அவ அப்பா எடுத்து உபதேசம் பண்ணக்கூடிய மகா வாக்கியமா இருக்கு. அந்த தத்து தான் தட்டுன்னு வந்துடுத்து இங்கிலீஷில் தமிழில் அதுன்னு சொல்லும். அதுன்னு சொல்லும்போது அந்த இன்னொரு ஒரு கனெக்டேஷன் இருக்கு, கண்ணுக்கு தெரியாமல் தூரத்தில் இருக்கிறது தான் அதுன்னு சொல்லுவோம், கண்ணுக்கு எதிர்த்தாப்புல வந்துவிட்டா இது இல்லையா. தமிழில் என்ன இருந்தனாக்க தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை குறிக்கிறதுக்கு அ, கிட்டக்க இருக்கிறத குறிக்கிறதுக்கு இ, அது இது, அவன் இவன், அவள் இவள். புல்லிங்கமாக இருந்தால் அவன் இவன், ஸ்ரீலிங்கமாக இருந்தால் அவள் இவள், அது நபும்சகலிங்கமாக இருந்துவிட்டா அது இது. சம்ஸ்கிருதத்தில் ஏன் ஒன்று சேர்த்துட்டா போகிறோம், ரொம்ப தூரத்தில் இருக்கிறது கிட்டக்கு வந்துடும். தூரத்தில் இருக்கிற போது சகா அவன், பின்னாடி ஒரு ஏ சேர்த்துட்டா இவன் ஏ சகா, சா அவள்,
ஏஷா இவள் தத்து அது ஏ தத்து இது ஏ சேர்த்து விட்ட உடனே அது இமீடியசியை கொடுத்துடும் கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு தன்மையை காட்டும் தத்துன்னு சொல்கிற போது தூரத்தில் இருக்கு இன்னும் நாம் புரிஞ்சுக்கலையே அதனால தான் தத்து அதுவே அதுதான் ஏ போட்டுவிட்டார் ஏன்னா நின்றதுவே ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்கிறேன் ஒரு கோவில் கட்டணம்னு நினச்சா பக்தர்கள் தான் சேர்ந்து ஒரு ஊரில் கிருஷ்ணனுக்கு ஒரு கோவில் கட்டணம் உடனே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு ப்ராஜெக்டு அதுக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் பண்ணி ஒரு ஒரு மென்டலாக ஒரு மிஷன் அது பட்ஜெட்டெல்லாம் போட்டால் ஒரு பூமியை செலக்ட் பண்ணால் எப்படியோ ஃபண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு கிரவுண்டு வாங்கிட்டா கோவில் கட்டணம் அதுக்கு பிளான் போட்டு அதுக்கு ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் ஆட்கள் எல்லாம் வச்சுருந்து வேலை நடந்துருக்கு ரொம்ப முக்கியம் உள்ள கிருஷ்ணனுடைய ரூபம் ஒரு சிலா விக்கிரகம் இருக்கணுமே அதுக்காக ஒரு ஸ்தபதியை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கல் வேணும் எங்களுக்கு இந்த மாதிரி கிருஷ்ண ரூபம் இருக்கணும் நீங்கள் ஒரு விக்கிரகத்தை செதுக்கி கொடுக்கணும் அவர் உடனே கிருஷ்ண விக்கிரகம்னு சொன்னாக்க ஆண் கல்லாக இருக்கணும் கல்லில் ஆண்கள் பெண்கள் உண்டு இது அந்த வாஸ்து சாஸ்திரத்தை பார்த்தவாளுக்கு தெரியும் விஸ்வகர்ம பரம்பரையில் வரவாளுக்கும் தெரியும் உடனே ஆண்கள்லாம் செலவக்கல் வடக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா செலவக்கல் மார்பிள் தான் ஸ்டாச்சூஸ் ஜாஸ்தியாக இருக்கும் கோவில்களில் அது மாதிரி ஒரு செலவக்கல் ஒன்று அவர் கேட்ட டைமென்ஷன்ஸில் வாங்கி கொடுத்துட்டார் அவர் விஸ்வகர்ம பரம்பரைக்கு உரிய சம்பிரதாயத்தை அனுசரித்து ஒரு நல்ல நாள் பார்த்து முகூர்த்தம் பார்த்து வேலை ஆரம்பிப்பேன் பூஜை பண்ணிவிட்டு ஆரம்பிப்பேன் அவர் கிருஷ்ணனை போல ஒரு அவுட்லைன் போட்டுக்கிறார் அந்த கல்லில் வேணுகோபாலன்னு வச்சுங்கோ கால் மாற்றி இருக்கும் கையில் புல்லாங்குழல் இருக்குது தலையில் கொண்டை மயில் பீறி பின்னாடி ஒரு பசுமாடு நிற்கிறது இந்த அவுட்லைனை போட்டுட்டு ஒரு உளின்னு தமிழில் சொல்கிறது இங்கிலீஷில் சிசல் விடங்கம் அப்படின்னு சம்ஸ்கிருத்தில் பதம் இருக்கு அப்படி லேசாக தட்டி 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 அதை செதுக்கி எடுக்கிறார் ரெண்டு மூணு மாதம் ஆச்சு ரெடி ஆயிடுது அப்புறம் மறுபடியும் ஒரு முகூர்த்தம் வைப்போம் நேத்ரோன் மீதனம் கண்ணை திறந்து விடுறதுக்காக ஒரு தனியாக ஒரு பூஜை ஒரு முகூர்த்தம் கண்ணை திறந்து விட்ட உடனே ஒரு ஜீவ கடை வரும் த ஸ்டாச்சு இஸ் நோ ரெடி பட் இட் ஹஸ் நாட் பிகம் அன் ஐடல் ஸ்டில் ஐடல் ஆகணும்னாக்க அதுக்கு ஒரு மந்திர சக்தி உள்ள இன்ஃபியூஸ் பண்ணும் இது மட்டும் விஸ்வகர்மாவுடைய வேலையாக இருந்தது இதுமே வேதவித்துகள் டேக் ஓவர் பண்ணணும் அவள் மந்திரங்களை ஜெபம் பண்ணி அந்த சாநித்தியத்தை ஏற்படுத்தணும் அந்த விக்கிரகத்தில் சிலையாக இருக்கக்கூடியது விக்கிரகமாக ஆகணும் ஸ்டாச்சுவாக இருக்கக்கூடியது ஐடலாக ஆகணும் அது மந்திர சக்தியால் தான் ஏற்படும் இப்போ இந்த சிலையை செதுக்கி கொடுத்தாரே இந்த ஸ்தபதி இந்த ஸ்கல்ப்டர் அவர் வாஸ்தவத்தில் கிருஷ்ணா ஸ்கல்ப் பண்ணி கொடுத்தாரா செதுக்கி கொடுத்தாரா யோஜனை பண்ணி பாருங்க கிருஷ்ணா ஸ்கல்ப் பண்ணலை ஒரு பிளாக் ஆஃப் மார்பிள் ஆஃப் த ரிக்வயர்ட் டைமென்ஷன் ஹைட்டு வெயிட்டு பிரெட்த்து லென்த்து இதெல்லாம் அந்த டைமென்ஷன்ஸ் அவருக்கு எந்த வருமோ அந்த ஸ்பெசிஃபைட் டைமென்ஷனில் ஒரு கல்லை கொண்டு கொடுத்த உடனே அவர் அவுட்லைன் போட்டு கிருஷ்ண ரூபத்துக்கு வெதிரிக்தமாக தட் விச் இஸ் நாட் பார்ட் ஆஃப் தட் அவுட்லைன் அதை மாத்தம்தான் செதுக்கி எடுத்தார் எது கிருஷ்ணன் இல்லையோ அதை செதுக்கி எடுத்தார் கடைசியில் மிச்சம் நிற்கிறது கிருஷ்ணன் அந்த மாதிரி நீ மனசாக இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஷாப்பில் உன்னுடைய விவேகம் டிஸ்கிரிமினேஷனாக இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டியை ஒரு உளியாக யூஸ் பண்ணி எது ஆத்மா இல்லையோ எது பிரத்யேகாத்ம சுரூபம் இல்லையோ சரீரமாக இருக்கட்டும் பிராணனாக இருக்கட்டும் மனசாக இருக்கட்டும் விஞ்ஞானமாக இருக்கட்டும் அகங்காரமாக இருக்கட்டும் இதெல்லாம் உன்னுடைய நிஜஸ்வரூபம் இல்லையே சுரூபம் இல்லையேன்னு சொல்கிறதே சாஸ்திரங்கள்லாம் அது எல்லாத்தையும் மனசால் டிஸ்கார்டு பண்ணி மனசால் டிஸ்கார்டு பண்ணி இது நம்மளுடைய நிஜஸ்வரூபம் இல்லையேன்னு விளக்கினப்புறம் எல்லாத்தையும் விளக்கணும் கடைசியில் ஒன்று மிச்சம் இருக்குது அந்த மிச்சம் இருக்கிறது தான் பரமபுருஷனாக இருக்கக்கூடிய பரமாத்மா இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல தான் அத்வைதிகளுக்கும் பௌத்தர்களுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எல்லாத்தையும் விளக்கிவிட்டேன்னா வென் யூ நெகேட் எவ்ரி திங் வாட் ரிமைன்ஸ் அட் தி எண்ட்
is nothing but a cipher. What remains at the end is something that is totally a vacuum. ஒன்றும் இல்லாத சூன்யம் தான் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது பௌத்தருடைய வாதம். அது ஆச்சாரியால் ரொம்ப அழகாக பகவத்பாதால் கண்டனம் பண்ணியிருக்க. அதாவது எல்லாத்தையும் விளக்கேற்பும் மிச்சம் இருக்குது, சூன்யம் இல்லை, பூர்ணமாக இருக்கக்கூடிய பரமாத்ம வஸ்துனை எப்படி சொல்கிறேள் அப்படின்னு கேட்டால், நீ இது இல்லை இது இல்லை இது என்னுடைய சுரூபம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நெகேட் பண்ணுறதுக்கு ஒரு நெகேட்டர் வேணுமோனோ, சம்படி ஊ கேன் நெகேட் திஸ், இந்த சரீரம் என்னுடைய சுரூபம் இல்லை, இந்த பிராணம், இந்த மனசு, இந்த அகங்காரம், இந்த இந்திரியங்கள், இது எதுவுமே என்னுடைய நிஜஸ்வரூபம் இல்லை அப்படின்னு இதெல்லாத்தையும் நெகேட் பண்ணுறதுக்கு யூ ரிக்வேர் சம்படி ஊ கேன் நெகேட் ஆல் தீஸ் திங்ஸ். யூ கெனாட் நெகேட் தி நெகேட்டர். யூ மே நெகேட் எவ்ரி திங் எல்ஸ், யூ கெனாட் நெகேட் தி நெகேட்டர். இஃப் யூ நெகேட் தி நெகேட்டர் என்ன ஆகும், அடிமரத்தை நுனிமரத்தில் உட்காந்துட்டு அடிமரத்தை வெட்டுற மாதிரி. நெகேட்டரே இல்லைன்னு சொல்லிவிட்டேனா அவன் நெகேட் பண்ணதெல்லாம் இருக்குன்னு ஆயிடுமே. ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். நிதானமாக உபன்யாசம் முடிஞ்சப்பறம் யோஜனை பண்ணி பாருங்கோ, ஆவாவா கிரகத்தில் உட்காந்து சாவகாசமாக யோஜனை பண்ணி பாருங்கோ. இது இதெல்லாம் இல்லைன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான், அவனே இல்லைன்னா இவன் இல்லைன்னு சொன்னது இருக்கிறதா ஆயிடுமே. அதனால் யாரோ ஒருத்தர் வேணும், அவன் சத்தியமாக இருக்கணும். அவன் ஈ கெனாட் பி நெகேட்டட். அவன் சத்தியமாக இருந்தால்தான் அவன் நெகேட் பண்ணது கரெக்டாக இருக்கும். அப்போ யாரோ ஒருத்தன் மிச்சம் இருக்கானே கடைசியில், டு நெகேட் ஆல் தீஸ் திங்ஸ் சம்படி இஸ் ரிக்வயர்ட். அந்த நெகேட் பண்ணக்கூடியவனை தான் நீ ஆத்மான்னு சொல்லு, பிரம்மன்னு சொல்லு, சைத்தன்யம்னு சொல்லு, ஏதோ ஒரு பேரால் சொல்லு, வாஸ்தவத்தில் அதுக்கு பேர் கிடையாது. அதனால் கடைசியில் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த வஸ்து தான் பூர்ண வஸ்து. நீ சூன்யம்னு சொன்னாக்க லாஜிக்கலி இட் டிஃபைஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சூன்யமாக இருக்க முடியாது, அது பூர்ணமாக தான் இருக்கணும்னு ஆச்சாரியார் சொன்னேன். இவ்வளவையும் விளக்கினப்புறம் உருவன்று அருவன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே, உருவன்று அருவன்று உலகன்று இலதென்று இருளன்று ஒளியன்று என இவ்வளவு விளக்கினப்புறம் நிற்கக்கூடியது ஒன்றே ஒன்று இருக்கு. சூன்யமாக இருந்தால் அது நிற்கிறதுன்னு சொல்ல வேண்டாமே, இல்லைன்னு ஆயிடும். அது இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால்தான் என நின்றதுவே. இப்படி 23 தத்துவங்கள், 24 பிரகிருதியும் சேர்த்தா 24. இந்த 24 பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய மாய, சித்தம் மனசு புத்தி அகங்காரம் நாலும் சேர்ந்து கம்பைன்டாக கலெக்டிவாக அதை சித்தங்கிற வார்த்தையால் சொல்லியிருக்காள். மகத்தத்துவம் அகங்காரம், பஞ்ச கர்மேந்திரியங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், இது எதுவும் உன்னுடைய வாஸ்தவமான சுரூபம் இல்லை. இவ்வளவையும் விளக்கினப்புறம் கடைசியில் இவ்வளவுக்கும் காரணமாக உள்ள மூல வஸ்துவாக ஒரு புருஷன் ஒருத்தன் இருக்கான், ஆதி இல்லாமல் அந்தம் இல்லாமல் நடுவில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு புருஷன், பிரகிருதியுடைய குணங்களுக்கு கட்டுப்படாதவனாக ஒருத்தன் இருக்கான், அவன் தான் ஒரு நிஜஸ்வரூபம். இதை தெரிஞ்சுக்கணுமம்மா, இப்படி தெரிஞ்சு விட்டான்னா பிரகிருதியுடைய பந்தத்தில் போய் இவன் மாட்டிக்க மாட்டான்னு விட்டாள். பிரகிருதி மகதகங்காராஷ்ட மாத்ராஷ்ட பூதான்யபி கிருதபி தசாட்சி பூருஷ பஞ்சவிம்சி விதித்த விபாக முச்சதேசூ பிரகிருத்தியா கபிலதனு நிதித்வம் தேவஹூத்யை ஞகாதீஹி. நீ சொல்றதெல்லாம் சரினாள், ஆனால் இதெல்லாம் டைரக்டாக பாகவதத்தில் இருக்காது, நடுவில் அந்த லிங்க்குக்காக நாம இன்ஃபர் பண்ணிக்கணும். நீ சொல்றதெல்லாம் சரி, புத்திக்கு இதெல்லாம் புரியுது. இந்த பிரகிருத்தியோ, அந்த பிரகிருத்தியிலேருந்து வந்திருக்கக்கூடிய 23 விஷயங்களோ இதெல்லாம் நம்முடைய நிஜஸ்வரூபம் இல்லைன்னு புத்திக்கு புரியுறது, ஆனால் அனுபவத்தில் வரலையே. பசிக்கிற போது பிராணனுக்கு தானே பசி இதாகும், நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? பிராணனே நம்ம ஸ்வரூபம் இல்லைன்னு வந்தப்புறம் அந்த பிராணனுக்கு ஏற்படக்கூடிய பசியும் தாகமும் நமக்கு என்னமா இருக்க முடியும்? பசிக்கிற போது அப்படி தோணுறதா? பறக்கிறது ஒருபடி அன்னத்துக்காக, ஏகாசி கூட பார்க்க மாட்டேங்கிறது, பசி வந்தால் பறக்கிறது. விஸ்வரூபம் கூட எடுத்துக்கிட்டா சில பேர் கோபத்தை பசி வந்த உடனே. யாரோ ஒருத்தன் பலார்னு செவிட்டில் அரைஞ்சான்னா அவன் சரீரத்தில் தானே அடிச்சிருக்கான், சரீரமும் நம்ம சுரூபம் இல்லையே. ஆத்மாவை யாரும் அடிக்க முடியாது, அடிக்கப்பட்ட சரீரம் சத்தியம் இல்லை, சத்தியமாக இருக்கக்கூடிய ஆத்மா அடி வாங்க முடியாது. இதெல்லாம் உபன்யாசம் கேட்குற போது சொல்கிற போது நல்லா இருக்கும்,
நான் கீதையில் சுவாமி ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கேன், இந்த ஆத்மாவை எவன் ஒருத்தன் அடிக்கிறேன்னு நினைக்கிறானோ, இல்லை ஆத்மா அடிக்கிறதுன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ, ரெண்டு பேரும் விஷயம் தெரிஞ்சுக்கல, ஆத்மா அடிக்கவும் அடிக்காது, அடி வாங்கவும் வாங்காது, அழிக்கவும் அழிக்காது, அழிஞ்சும் போகாது. ஏனம் வேத்திகந்தாரம் எஸ்செயினம் மன்யதேகதம் உபௌதௌன விஜானீதா நாகாயம் ஹந்தி நகன்யதே. தனோ ஒரு முறை கீதை பாராயணம் 30 வருஷமாக பண்ணியிருந்தா கூட ஒருத்தன் செவிட்டில் அறையிற போது இந்த ஸ்லோகங்கள்லாம் ஞாபகம் வருமா? கண்ணை இருட்டுனு வர மாதிரி இருக்கும். அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அஃபென்ஸ் இஸ் தி பெஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டிஃபென்ஸ்னு ஓங்கி அவன் முதுகுல நாலு சாதி விடலாம், கண்ணத்தில் நாலு சாதி விடலான் தான் வேகம் வருது. இப்போ புத்திக்கு தெரிஞ்சாலும் அனுபவத்துக்கு வரல. ஏன் அனுபவத்துக்கு வரல அப்படின்னு ஒரு கேள்வி. அனுபவத்தை வரத்துக்கு என்ன செய்யணும்? இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் அடுத்த 27வது அத்தியாயத்தில் சொல்றாள். பிரகிருதிஸ்தோபி புருஷா நாஹஜ்யதே ப்ராகிருதைர் குணைஹி அவிகாராத் அகர்த்ருத்வாது நிர்குணத்வாது ஜலார்க்கவது. பிரகிருத்தின்னு சொல்லக்கூடிய மாயால் ஏற்பட்ட சரீரத்துக்குள்ள இந்த புருஷன்னு சொல்லக்கூடிய ஆத்மஸ்வரூபம் உள்ளே இருந்தாலும் கூட பிரகிருதியுடைய குணங்கள் நல்லது கெட்டது எதுவுமே இந்த புருஷனை பாதிக்கிறதில்லை. எது போல தெரியுமா? நாள் ஜலார்க்கவது அப்படின்னு 4 பாத்திரங்களில் ஜலம் வச்சுருக்காங்க. ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஜலம் கலங்கி இருக்கு, ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஜலம் காற்றுல ஆடிண்டே இருக்கு, ஒரு பாத்திரத்தில் அந்த சூரியனுடைய பிரதிபிம்பம் எல்லா பாத்திரங்கள்லையும் விழுது, ஒரு பாத்திரத்தில் கலங்கமாக ஜலம் இருக்கிறதுனால பிரதிபிம்பம் கலங்கமாக தெரியுது, ஒரு பாத்திரத்தில் காற்று வீசி ஆடிண்டே இருக்கிறதுனால சூரியனுடைய பிரதிபிம்பமும் ஆடிண்டே இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு பாத்திரத்தில் பிரதிபிம்பம் முழுக்க விழலை, அது கோடியில் இருக்கிறவருக்கு பாதி சூரியனாக விழுந்திருக்கார், முழுக்க ரிஃப்ளெக்ட் ஆகி விழலை. இந்த பிரதிபிம்பங்களை பார்த்துட்டு சூரியனே கலங்கி இருக்கார், சூரியனே ஆடிண்டே இருக்கார், சூரியன் செமிசர்க்குலர் ஃபார்ம்ல இருக்கார், அர்த்த மண்டலாகாரமாக இருக்கார்னு ஒருத்தன் முடிவுக்கு வந்தா சரியா? இதெல்லாம் ஆடின் இருக்கிறதோ கலங்கி இருக்கிறதோ இல்லை பாதி ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டுறதோ, These are all qualities of the reflecting surface. ஜலம் அழுக்கா இருந்தால் கணக்கமாக தெரியும் பிரதிபிம்பம், ஜலம் ஆடிண்டே இருந்தால் பிரதிபிம்பம் ஆடுற மாதிரி தெரியும். These are all qualities that pertain to the reflecting surface. They don't pertain to the original, which is the cause of this reflection. அந்த மாதிரி புருஷங்கிற சூரியன் மனசுங்கிற ஒரு ரிஃப்ளெக்டிங் சர்ஃபஸ் வழியாக ரிஃப்ளெக்ட் ஆகி தெரிகிற போதுதான் அவனுக்கு ஜீவன் பேர். அந்த கன்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆத்மானு ஒன்று இருக்கு, ஜீவன் ஒன்று இருக்கு. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, சோலாங் ஆஸ் யூ கன்சிடர் யுவர் செல்ஃப் டு பி பவுண்ட் பை மாயா யூ ஆர் ஜீவா. ஒன்ஸ் யூ டிரான்ஸெண்ட் தி லிமிடேஷன்ஸ் ஆஃப் மாயா யூ ஷைன் ஃபோர்த் ஆஸ் தி ஆத்மா. ஒரு கண்ணாடி மூலமாக மனசுங்கிற கண்ணாடி மூலமாக பார்க்குறது என்ன ஆகுது? கண்ணாடியில் இருக்கக்கூடிய குணங்கள் தோஷங்கள் எல்லாம் கலர் பண்ணுறது, தே கலர் யுவர் பர்செப்ஷன் ஆஃப் தி ஆத்மா. அந்தக்கரணம் மூலமாக தெரியக்கூடிய ஆத்மாவுக்கு தான் ஜீவன் பேர். இட் இஸ் நாட் எ பிரிஸ்டைன் அண்ட் பியூர் வியூ, இட் இஸ் எ கலர்ட் அண்ட் ப்ரெஜுடிஸ் வியூ. அதனால தான் அந்தக்கரண விசிஷ்ட சைத்தன்யம் ஜீவகான்னு சாஸ்திரங்களில் அந்தக்கரணம் மூலமாக பார்க்கப்படுகின்ற ஆத்மாவுக்கு தான் ஜீவன் பேர். வாஸ்தவத்தில் ஆத்மா தான், ஆனால் ஆத்மாவுக்கு எந்த விதமான பந்தமும் இல்லை. தனக்கு பலவிதமான பந்தங்கள், பேருங்கிற ஒரு உபாதி, இடம்னு ஒரு உபாதி, ஊர்னு ஒரு உபாதி, பேரண்டேஜ்னு ஒரு உபாதி, இப்படியெல்லாம் பலவிதமான உபாதிகளுக்கு, உபாதிங்கிறது கண்டிஷனிங் எலிமெண்ட், பலவிதமான உபாதிகளுக்கு கட்டுப்பட்டவனாக நினைச்சிருக்கானே, அதனால தான் அவனுக்கு ஜீவன் பேர். இந்த பந்தங்களெல்லாம் ஜலத்தில் ஏற்படக்கூடிய வித்தியாசத்தை போல, ஒரிஜினல் சூரியன்ட்ட எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் இல்லை, எந்த விதமான ஒரு கலங்கமும் இல்லை, இதெல்லாம் ரிஃப்ளெக்ஷனில் தெரியக்கூடியது தானே. அந்த மாதிரி ஜலார்க்கவது, அந்த மாதிரி பிரகிருதிக்கு வரக்கூடிய நல்லது கெட்டது வாஸ்தவத்திலேயே புருஷனை போய் பாதிக்காது. அவிகாராது
மூணு காரணங்கள் சொன்னேன். அவிகாராத்து, அகர்த்திருத்வாத்து, நிர்குணத்துவாத்து, ஜலார்த்தவது. விகாரம்னா மாறுதல். இந்த பிரகிருதியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறிண்டே இருக்கு. புருஷன் மாறாத வஸ்துவாக சேஞ்ச்லெஸ்ஸாக இருக்கக்கூடியது அவிகாராது. மாறாத ஒரு வஸ்துவுக்கு மாறக்கூடிய பிரகிருதியுடைய தன்மை நல்லதோ கெட்டதோ அது ஒரு மாற்றம் தானே. அந்த மாற்றம் போய் எப்படி ஒட்டும் ஆத்மாவை? இது மாறாத வஸ்துவானா இருக்கு? ஏன் ஒட்டலை? ஏன் மாறுதல் இல்லைன்னா அவிகாரா அகர்த்திருத்வா அது. நான் செய்கிறேன், இந்த கர்மாவை செய்கிறேன், ஐ ஆம் தி டூயர் அப்படிங்கிற அந்த சென்ஸ் ஆஃப் ஐடென்டிட்டி வித் தி கர்மா, சென்ஸ் ஆஃப் டூயர்ஷிப், அதுதான் கர்த்திருவம்னு பேர். அகர்த்திருவா அது, நான் செய்கிறேங்கிற எண்ணமே இல்லை ஆத்மாவுக்கு. அதனால் மாறுதலும் இல்லை, நான் செய்கிறேங்கிற எண்ணமும் இல்லை. நிர்குணத்துவா, மூணு குணங்களில் எந்த குணத்துடைய சம்பந்தமும் இல்லை. குணங்களுடைய சம்பந்தம் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் ஒரு காரியத்தில் ஈடுபட முடியும். ஒன்றும் இல்லை, வேலையை செய்வணும், தூங்கணும்னா தமோ குணம் இருக்கணும். ஒரு வேலை செய்யணும், இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா ரஜோகுணம் இருக்கணும். ஒரு ராமாயணம் கேட்கணும், ஒரு பாகவதம் கேட்கணும்னா ஒரு சத்துவகுணம் இருக்கணும். ஏதோ ஒரு குணம் இல்லாத எந்த காரியத்திலையும் ஈடுபட முடியாது. அதனால் இந்த குணங்கள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஆத்ம வஸ்துவானது, புருஷ தத்துவமானது, அது என்ன காரியம் செய்ய முடியும்? குணங்களுக்கு அப்பாற்பட்டு போனதுனாலே அதுக்கு எந்த காரியமும் செய்ய முடியல. எந்த காரியமும் செய்யாததுனால சேஞ்ச் எதுவும் இல்லை. அதனால் பிரகிருதிக்கு வரக்கூடியதெல்லாம் புருஷனை பாதிக்காது. இந்த மனசுக்கு தோணக்கூடிய தோற்றங்களெல்லாம் ஆத்மாவை போய் பாதிக்காது, தெரிஞ்சுக்கோனேன். அகெயின் தியரிட்டிக்காக தானே இருக்குது, இது ப்ராக்டிக்கலாக புத்திக்கு ஏற்றினது, அனுபவத்துக்கு ஏற்றுலையே. ஏன் ஏற்றதை மேலே காரணம் சொல்கிறேன். அதாவது ரெண்டு மூணு திருஷ்டாந்தங்கள் சொன்னால் ஓரளவுக்கு புரியும். சிங்கேரில் 35வது பீடத்தில் ஆச்சாரியாளாக இருந்த அபிநவ வித்யாதீர்த்த மகாஸ்வாமிகள் சொன்ன உபமானத்தை சொல்லி ஆரம்பிக்கும். கிராமத்துலேருந்து ஒட்டனம் பட்டணத்துக்கு வந்தான். அங்கே இவன் தெருவில் நடந்து போகிறபோது ஒரு இரும்பு பற்ற, ஒரு பெரிய அயர்ன் ராடை எங்கேயோ இடத்துல பெண்ட் பண்ணோம், ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் அது பெண்ட் பண்ணால் அது எப்படி சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு ஒரு குச்சியாக பெண்ட் பண்ணுறதுக்கு நெருப்பில் காட்டி தான் பெண்ட் பண்ணி ஆகும். அந்த காலத்தில் ஃபிசிக்கலாக மேனுவலாக பண்ணுற போது இந்த கோடியில் கொரடாவில் ஒருத்தன் பிடிச்சுட்டுருக்கான், அந்த கோடியில் கொரடாவால் ஒருத்தன் பிடிச்சுட்டுருக்கான், நடுவில் எங்கே பெண்ட் பண்ணமோ அது அக்னியில் காட்டின்னு இருக்கான். ரெண்டு மூணு மணி நேரமாக அக்னியில் காட்டப்பட்டு அது செக்கச்சவேர்னு ஒரே தீப்பிழம்பு, அப்படியே உஷ்ணமாக இருக்குது. கிட்டக்கு போக முடியல, 10 அடி தூரத்துக்கு கிட்டக்கு போக முடியல. இந்த கிராமத்துலேருந்து வந்தவன் இது முன்ன பின்ன அவன் பற்றையே பார்த்தது கிடையாது. இது என்னன்னு கேட்டான். அந்த பிடிச்சின்னு இருக்கிறவனுக்கு கவனம் இங்கே பக்கம் திரும்ப முடியாது, திரும்பினா எங்கேயாவது கொதிக்கிற இரும்பு மேலே விழுந்துடும். அதனால் திரும்பியே பார்க்காது, இதுதான் இரும்பு உனக்கு தெரியாதான்னு விட்டான். இந்த வந்தவன் முன்ன பின்ன பற்றையை பார்க்காததுனால ஆகா இரும்புனா செக்கச்சவேர்னு இருக்கும், இரும்புனா ஒரேடியாக கொதிக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டா சரியான முடிவை. அந்த கொதிக்கக்கூடிய தன்மை, செவப்பாக இருக்கக்கூடிய வண்ணமெல்லாம் அக்னிக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் தான். அக்னியில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் காய்ச்சப்பட்ட ஒரு இரும்பு கம்பிக்கு இந்த ஷேப்பாக இருக்கக்கூடிய வர்ணம், உஷ்ணங்கிற தன்மை ரெண்டும் அக்னியுடைய தன்மை வந்து விடுறதே. அந்த மாதிரி எத்தனையோ வருஷங்கள், 70-80 வருஷங்கள் ஒரு சரீரத்துக்குள்ள ஒரு ஆத்மஸ்வரூபம் உள்ள போய் உட்கார்ந்த உடனே சரீரத்துக்கு இருக்கக்கூடிய ஜனனமும் மரணமும் நமக்கும் ஏற்படுறது நினைக்கிறான் ஜீவன். நான் உயிர் அழிஞ்சுட்டா என்ன பண்ணுறது? இப்போ ரொம்ப பேருக்கு இந்த பயம், அதுவும் சீனியர் சிட்டிசன் ஆகிட்டார்னா எங்கே பார்த்தாலும் பேண்டமிக் இருக்கு, பக்கத்தில் எவனா ஒருத்தன் தும்பி விட்டான் இருந்து விட்டான்னா நமக்கு வந்துட்டா என்னப்படுது, உயிர் போயிட்டா என்னப்படுறது பயம். வாஸ்தவத்தில் ஆத்மா அழியாதுன்னு அவன் போய் சொன்னால் பிரயோஜனம் உண்டா? ஏற்குமா? அவனுடைய மனசு ஏற்றுக்குமா? சாஸ்திரத்தில் அப்படி இருக்குது, சத்தியம் அதுதான். கீதையில் சுவாமி சொல்லிருக்க, நஹன்யதே ஹன்யமானே ஷரீரே அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணா, நஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. இந்த ஆத்மா பிறக்கிறதும் கிடையாது, இறக்கிறதும் கிடையாதுரா. அழிஞ்சு போகக்கூடிய சரீரத்துக்குள்ளே அழியாத ஒரு வஸ்து தான்டா ஆத்மா. நஜாயதே மிருகத்தே மா கதாச்சித் நாஹயம் பூத்வா பவிதாவான பூயா.
அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணா நஹன்யதே ஹன்யமானே சரீரே. அவன்கிட்ட போய் சொன்னா ஏற்குமா? அவன் ஒரேடியா நடுங்கிட்டு இருக்கான், உயிருக்கு ஆபத்து வந்துடுமோன்னு பயப்படுறான். ஏன்னா சரீரத்திலேயே 70 வருஷம் 80 வருஷம் இருந்ததுனால சரீரத்துக்கு வரக்கூடிய ஜனனமும் மரணமும் வாஸ்தவத்தை தனக்கு வரதாக ஒரு பிரமை. 2-3 மணி நேரம் அக்னியில காட்டப்பட்ட இரும்பு கம்பி எப்படி இரும்புடைய ஷேப்பு வர்ணத்தையும் ஜொலிக்கக்கூடிய உஷ்ணத்தையும் தரிக்கிறதோ அந்த மாதிரி. இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்றேன். இங்கேருந்து சேலத்துக்கு போகணும், ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கான் ஏதோ ஒரு பர்த், அது கேரளா போகக்கூடிய ஒரு வண்டி. இவன் ஒரே ஒரு நாள் வேற ஒரு பிரீஃப் கேஸ் மாத்திரம்தான், இல்லை ஒரு ஷோல்டர் பேக், ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் லகேஜ், ஒரு ஷோல்டர் பேக், அவ்வளோதான். அது தலைமாட்டிலேயே வச்சுக்கிட்டான், ஏறி படிச்சுக்கிட்டான். அந்த கம்பார்ட்மெண்ட்டில் எழுத்த பர்த்தில் இன்னும் 2-3 பர்த்து சேர்ந்து ஒரு குடும்பம், தம்பதிகள் உள்ளே பண்ணோட 4 பேர் சேர்ந்து வந்திருக்கா. அவன் லாங் எக்ஸ்டெண்டட் டூர் போல் இருக்கு, 2 பொட்டி வேறு என்னமோ பேக் இருக்குது, ஒரு 4-5 பீஸ் லகேஜ் கொண்டு வந்திருக்கான். இவனுடைய பர்த்துக்கு கீழே அப்படியே காலியாக இருக்கணும். அவன் வந்து ஒரு சூட்கேஸை உள்ள அடியில் வச்சான். இங்கே வைக்காத, என்னுடைய பர்த் எடுங்க அப்படின்னு சத்தம் போடுறான் இந்த சேவத்துக்கு போகிற ஆள். அல்சேஷியன் நாய் தோத்து போய்டும் அது மாதிரி சத்தம் போடுவார். இவனுடைய பர்த்தா அது 20 ரூபா ரிசர்வேஷன் சார்ஜ் ரயில்வேல. அவன் இவன்ட்டி வாங்கியிருப்பான் சேலத்துலேருந்து அங்கே ஆன்வர்ட் வேற எங்கேயாவது பால்காட் போகிற முட்டும் எர்ணாகுளம் போகிற முட்டும் ஒருத்தர் ரிசர்வேஷன், எர்ணாகுளத்துலேருந்து திருவனந்தபுரம் போகிறதுக்கு இன்னொரு ரிசர்வேஷன். தலைக்கு ஒரு 20 ரூபா வாங்கியிருக்கான். இங்கே 6 மணி நேரம் இங்கேருந்து சேலம் போகிறதுக்கு இந்த 6 மணி நேரம் 5 மணி நேரம் யாத்திரைக்குள்ள என்னுடைய பர்த், ரெண்டுக்கும் ஒரு அக்ஷரம்தான் வித்தியாசம். பிஆர்டிஹெச்லயே 20 ரூபா கொடுத்து ரிசர்வ் பண்ண உடனே என்னுடைய பர்த்துன்னு ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் மமக்காரம் வந்துவிட்டே. அப்படி இருக்கிற பொழுது பிஆர்டிஹெச்ல அங்கே இங்கே 6 மணி நேரம் அங்கே 60 வருஷம் 70 வருஷம் ஒரே சரீரத்தில் இருக்கு, என்னுடைய சரீரம் நான் தான் இது அப்படின்னு நினைக்கிறான்னா, இட் இஸ் இட் மே நாட் பி கரெக்ட் பட் இட்ஸ் குவைட் அண்டர்ஸ்டாண்டபிள் வை சச் எ ராங் அண்டர்ஸ்டாண்டிங் டேக்ஸ் பிளேஸ். அதனால அசோசியேஷன் தான் காரணம். அசோசியேஷனால் ஒரு ஒரு வஸ்து என்னுடையது, நான் தான் அந்த வஸ்து அப்படிங்கிற பிரமையெல்லாம் வருது. கிராமத்தில் அப்பா அம்மா இருக்கா, உத்தியோகம் கிடச்சிது, இங்கே பட்டணத்தில் வந்தான், ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்துருந்தான், பையன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஒரு 1 மாதம் 2 மாதம் ஆச்சு, கிராமத்தை விட்டு வெளியில் வந்ததே கிடையாது அப்பா அம்மா. அவளுக்கு இந்த ஊரெல்லாம் பட்டணத்தெல்லாம் சுற்றி காட்டணும்னு நினச்சிட்டு அவளை வரவழைச்சான் ஊருக்கு. ஊருக்காக வரவழைச்சா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு டாக்ஸியை எடுத்துட்டு அப்பா அம்மாவை அழைச்சிட்டு ஊரில் சைட்ஸ் எல்லாம் காட்டுறதுக்காக போகிறபோது, இதுதான் என்னுடைய ஆஃபீஸ் அப்படிங்கிறான். உன்னுடைய ஆஃபீஸ் ஆகுது, உனக்கு இதுதான் கன்ஃபர்மேஷனே ஆகலை, ப்ரொபேஷன் தான் நடந்துட்டுருக்கு. அதில் ஏதாவது அந்த கம்பெனியில் ஒரு ஷேர் உண்டா உனக்கு, உனக்கு 24 மணி நேரம் நோட்டீஸில் ஆத்துக்கு போயிட்டுவான்னு சொல்லலாம். நோட்டீஸ் பீரியடே தேவை, இந்த ப்ரொபேஷன் தான். கன்ஃபர்ம்டு எம்ப்ளாயாக இருந்தால் 1 மாதம் ஏதோ 3 மாதம் ஏதோ ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் கான்ட்ராக்ட் பிரகாரம் நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்லலாம். நாளைக்கு நீ வரவான்னான்னு சொன்னால் உனக்கு கதி கிடையாது, நீ திரும்பி போக வேண்டியதுதான். ஆனால் என்னுடைய கம்பெனிங்கிறான், என்னுடைய ஆஃபீஸுங்கிறான், 2 மாதம் அங்கே காத்தாலேன்னு சாயங்காலம் விட்டு அங்கே ஒரு சேரில் போய் தினம் உட்கார்ந்த உடனே என்னுடையது அப்படின்னு ஒரு அபிமானம் வந்துடுறதோ, அந்த மாதிரி தான் இந்த சரீரம் என்னுடையது, பிராணன் மனசு புத்தி அகங்காரம் எல்லாம் என்னுடையது, நான் தான் இது அப்படின்னு ராங் ஐடென்டிஃபிகேஷன் இப்படி தான் வருது. இதெல்லாம் ப்ரைமரி அசோசியேஷன். ப்ரைமரி அசோசியேஷன் கூட தேவையில்லை, செகண்டரி 3rd degree 4th level ஒரு அசோசியேஷன் இருந்தா கூட அது டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். இந்த சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் ஆர் சென்ஸ் ஆஃப் ஐடென்டிஃபிகேஷன் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. நம்ம அதுக்கு ஒருத்தர் வந்தார், வாங்க உட்காருங்க காஃபி சாப்பிட்றீடா, சாதாரணமாக எல்லாத்தையும் கேட்கக்கூடியதான். அவர் வந்தவர் ரொம்ப காஃபி பிரிய, சரி ஒரு மடக்கு கொடுங்க. அப்போ தான் பால்காரன் பாலை கொடுத்துருக்கான், ஒரு 2 லிட்டர் பாலை காய்ச்சி அடுப்பில் அந்த 2 லிட்டர் பாத்திரத்துலேருந்து அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருக்கா. உடனே ஒரு டம்ளரில் பாலை விட்டா, இத்தனை டெக்காஷனை விட்டால் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு ஒரு டபராவோடு கொண்டு வந்து வச்சா. சில அம்மா தான் ரொம்ப
இங்கிருந்து தெரிஞ்சு கரெக்டாக அதை குடிக்கக்கூடிய பாங்கில் சர்க்கரையை கலந்து குடிக்கிற சூடில் கொண்டு வந்து வைப்பா. சில பேர் அப்படியே கொண்டு வச்சுருவா, சர்க்கரை அடியில் இருக்குன்னு தெரியாது. இவர் குடித்தார்னா ஒரேடியாக காஃபியோட லேசான கசப்பு தான் இருக்குது, சர்க்கரை வேஸ்ட்டாக போச்சு அடியில் இருக்குது. இன்னும் சில அம்மா சர்க்கரை அடியில் இருக்குது கலந்துங்கன்னு சொல்லி கொடுத்துருவா. அடியில் இருக்குதுன்னு சொல்லாத அம்மா விட இந்த அம்மா கொஞ்சம் தேவையில்லை. அப்போ ஒரு டம்ளரில் காஃபி கொண்டு வச்ச உடனே இவரும் காஃபி பிரியராச்சே இது சாப்பிடணும்னு உடனே மனுஷனுடைய மனசு இப்படியெல்லாம் ஏமாத்துறது பாருங்க. அதை டம்ளர் விழும்பில் போய் கையால் கை நுனியால் தொட்டுருந்தா பெரிய சிரமம் இல்லாதபடி சூடாக இருக்கா பொறுக்கக்கூடிய சூடாக கொதிக்கிற சூடாக தெரிஞ்சு போயிடும். உடனே அந்த காஃபி எடுத்து குடிக்கணும். எங்கே போகிறது, நமக்காக கொண்டு வச்ச காஃபி நாம தானே. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மனுஷாலாக பிறந்தவா எல்லாரும் உணரணும். ஏன்னா ஃபுட் செக்யூரிட்டின்னு சொல்கிறா, மனுஷனுக்கு மாத்தந்தான் ஃபுட் செக்யூரிட்டி பகவான் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கார். மிருகங்களுக்கு கிடையாது, பறவைகளுக்கு கிடையாது, வேற பிராணிகளுக்கு கிடையாது. ஒரு நாய் ஒரு ரொட்டியை வாயில் கவிண்டு போச்சுன்னா அந்த வாயிலேருந்து அந்த ரொட்டியை பிடிக்கிட்டு போகிறதுக்கு இன்னொரு நாலு நாய் எதிர்த்தாப்பில் வரும். அண்ட் மைட் இஸ் ரைட் லா ஆஃப் த ஜங்கிள் தான் அங்கே இட் வில் ப்ரிவைல். அங்கே ஒன்றும் நான் தானே இந்த ரொட்டியை எங்கள் எஜமானம் கொடுத்தா நான் சாப்பிட்றேன்னு இந்த நாய் போய் நாலு நாய்கள்கிட்ட போய் சண்டை போடுறதோ சொல்ல முடியுமா? சொன்னால் தான் எடுக்குமா? உன் வாயிலேருந்து கூட உன் ஆகாரத்தை பிடுங்கிட்டு போயிடலாம் மிருக வர்க்கங்களில். மனுஷனுக்கு மாத்திரம் உனக்கு இறைய போட்டாச்சு, பிளேட்டை வச்சாச்சு, சாதம் போட்டாச்சுன்னா உனக்கு இருக்கக்கூடிய ஆகாரத்தை நீ தான் சாப்பிடணும். வேறு யாரும் வந்து பிடுங்க போகிறது இல்லை. ஃபுட் செக்யூரிட்டிங்கிறது நமக்கு தான் கொடுத்துருக்க. ஆனால் அந்த மனசானது பறக்குது. இந்த காஃபியை உடனே குடிச்சிடணும்னு அப்படியே அந்த டம்ளரை கையால் எடுத்தா அது அப்போ தான் காய்ச்சிருக்கா. கொதிக்கிறது தாங்க முடியல, கீழே போட்டால் அவ்வளோ காஃபி வேஸ்ட்டு, மறுபடியும் இன்னொரு டம்ளர் காஃபி கொண்டு வர முடியாது. இப்போ இந்த டம்ளரில் காஃபி கொண்டு வச்சாலே இந்த டம்ளர் அடுப்பு மேலே இருந்ததா யோசனை பண்ணி பாருங்க. இந்த பால் தான் அடுப்பு மேலே இருந்ததா? பாலை ஒரு பாத்திரத்தில் விட்டுனா காய்ச்சி வச்சுருக்கா? அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அக்னியில் இருக்கக்கூடிய உஷ்ணம் பாத்திரத்தில் ஏறி பாத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய 2 லிட்டர் பாலையும் சூடு பண்ணி பொங்கும்படியாக செஞ்சு அதை கீழே இறக்கி வச்ச உடனே அதுலேருந்து 1/4 லிட்டர் பாலை காலுக்கு கொஞ்சம் குறைச்சலாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி 20% 1 லிட்டரில் அந்த மாதிரி ஒரு பால் எடுத்து ஒரு டம்ளரில் விட்டு டிகாக்ஷனை சேர்த்து சர்க்கரையை போட்டு கொண்டு கொடுக்குற பொழுது அக்னியில் இருக்கக்கூடிய உஷ்ணம் வேற ஒரு பாத்திரத்தில் எரித்து, பாத்திரத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணம் பாலில் எரித்து, அந்த பாலை ஒரு டம்ளரில் விட்டு கொண்டு கொடுக்குற போது அந்த டம்ளர்லேயே சூடு தாங்க முடியல. இது எத்தனை ஸ்டேஜ் தாண்டி வந்துட்டு பாருங்கோ. செகண்டரின்னு கூட சொல்ல முடியாது. இது 3rd generation, 4th generation, 5th generation ஹீட்டாக இருக்குது. ஆனால் ஹீட் இப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஃபிசிக்ஸில், ஹீட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு பெரிய சப்ஜெக்ட். இந்த ஹீட் டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி எங்கேயோ இருக்கக்கூடிய அக்னியுடைய உஷ்ணம் இந்த டம்ளரில் வர மாதிரி சரீரத்துக்கு மனசுக்கு புத்திக்கு வரக்கூடியதெல்லாம் தன்னை வந்து வாஸ்தவத்திலேயே பாதிக்கிற மாதிரி தப்பாக இந்த ஜீவன் புரிஞ்சுட்டு இருக்கான். இதனால்தான் புத்திக்கு ஏற்றினது அனுபவத்துக்கு வரமாட்டேங்கிறது. அனுபவத்துக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னா, இது பட்டத்திரி ரொம்ப அற்புதமாக சம்பரிஸ் பண்ணிருக்கார். பிரகிருதி கத குணௌகை நாஜ்யதே புருஷோயம் எதி து சஜதி தஸ்யாம் தத்குணாஸ்தம் பஜேரன் மதனுபஜன தத்வாலோச்சனை சாபி அபேயாத்து கபிலதனு ரிதித்வம் தேவஹூத்யை நியகாதீஹி. இந்த ராங் ஐடென்டிஃபிகேஷன் போகணும். சரியான அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா முதல்ல என்ன பஜனை பண்ணோம், அப்புறமா தத்துவத்தை பற்றி விசாரம் பண்ணணும் விட்டேன். ஏன்னா பகவத் பஜனம் இல்லாமல் தத்துவ விசாரம் பண்ணால் இட் வில் பி எ ட்ரை பெடான்டிக் இன்டலெக்சுவல் எக்ஸசைஸ். அன்லஸ் இட் இஸ் டெம்பர்ட் பை டிவோஷன், அன்லஸ் இட் இஸ் பேக் பை டிவைன் கிரேஸ், ஆல் யுவர் இன்டலெக்சுவல் மியாண்டரிங்ஸ் வில் ரிமைன் ஒன்லி மியாண்டரிங்ஸ். அது ஒன்றும் பிரயோஜனப்படாது. அதனால் முதல்ல பகவானை பஜனை பண்ணோம், அப்புறம் தத்துவ விசாரம் பண்ணினால்தான் அது வாஸ்தவத்திலேயே பலத்தை கொடுக்கும். பகவானை எப்படி பஜிக்கணும்னு பல ஸ்லோகங்கள் இங்கே 27வது அத்தியாயத்தில் சுவாமி வாக்கால் தாயாருக்கு உபதேசம் பண்ணுறாள். அதயே வசனிச்சித்தம்
பிரசக்தம் அசதாம் பதிகி பக்தி யோகேன தீவிரேன விதக்தியாச்சனயேத்வசுகு. இந்த மனசை அதுடைய போக்குக்கு விட்டுட்டா அது எப்போதுமே தப்பான மார்க்கத்தில் தான் போகும். ஜலமானது எப்படி மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டத்துக்கு தான் ஓடுமோ அந்த மாதிரி மனசானது, இஃப் இட் இஸ் லெஃப்ட் டு இட்ஸ் ஓன் வே, இட் வில் ஆல்வேஸ் கோ இன் த ராங் வே. அசக்தம் அசதாம்பதி, அது எப்படி வசப்படுத்துறது இந்த மனசை அப்படின்னா, முதல்ல தீவிரமாக பகவானை பஜனம் பண்ணுன, பக்தியோகே ந தீவிரேன விதக்தியாச்சனயேத்வசம். பகவான்கிட்ட பக்தி பண்ணுறோது உலக விஷயங்களில், லௌகிகமான விஷயங்களில் தீவிரமான வைராக்கியம் வரணும். விதக்தியாச்சனயேத்வசுகு, அது மாத்திரம் இல்லை, சர்வபூத சமத்வேன நிர்வைதேன அப்பிரசங்கதா யமாதிபிர் யோகபதைஹி அபியசன்னி ஸ்ரத்தையான்விதா. யோக மார்க்கத்தை சொல்லியிருக்கக்கூடிய யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், தாரணா, தியானம், சமாதி, இப்படிகள்லாம் இருக்கும். அஷ்டாங்க யோகம், யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம், சமாதி. பின்னாடி 28வது அத்தியாயத்தில் அதை பற்றி சொல்ல போகிற. அஷ்டாங்க யோகத்தால் யமாதிபிர் யோகபதைஹி ஸ்ரத்தையோடு அபியாசம் பண்ணோம்னா, பூர்ணமான விஸ்வாசத்தோடு அபியசன் ஸ்ரத்தையான்விதா மயிபாவே ந சத்தியேன மத்கதாஸ்ரவணேனச. எங்கிட்ட மனசை செலுத்தணுமம்மா, அதோட சத்தியத்தை பிரதிபாலனம் பண்ணும். வாக்கால மனசால சரீரத்தால், மூணு கரணங்களால் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, சத்தியம், மௌனம், பிரம்மச்சரியம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய உபாயங்கள் எல்லாமே மூணு கரணங்களாலேயும் அனுஷ்டானம் பண்ண வேண்டியதாக இருக்கு. அந்த சத்தியத்துக்கு தமிழில் ஒரு மூணு வார்த்தைகள், ரொம்ப நாள் முன்னாடி நான் ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ படிச்சுட்டு இருக்கும் போது ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். அதில் ரொம்ப அழகாக எழுதினவர் இந்த மூணையும் பிரித்து அழகாக காட்டியிருந்தார். உண்மை, வாய்மை, மெய், அப்படி மூணு வார்த்தைகள் இருக்குது. உள்ளத்தால் நீ அனுஷ்டானம் பண்ணக்கூடிய சத்தியத்துக்கு தான் உண்மைன்னு பேர். வாக்கால் பேசக்கூடிய சத்தியம் வாய்மை, சரீரத்தால் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய சத்தியம் மெய். உள்ளத்தில் கூட அவருக்கு விஷயம் வாஸ்தவமான சத்தியம் தெரியப்படாதுன்னு ஆம்பிகுவஸாக ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ண முடியாத ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி பேசினா அது உள்ளத்தால் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய சத்தியத்திலேருந்து விலகினதாக ஆயிடும். வாக்கால் பேசக்கூடிய சத்தியம் தான் ஓரளவுக்கு நமக்கு தெரியும், நம்ம அனுஷ்டானம் பண்ணுறோமோ இல்லையோ இதுதான் சத்தியம் அப்படின்னு உலகத்தில் பொதுவாக புரிஞ்சுட்டு இருக்கா. சரீரத்தால் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய சத்தியம் என்ன? இதுக்கு பெரியவா 1932 முத முதல்ல சென்னை மாநகரத்தை பவித்திரம் பண்ணும்போது ஒரு அனுகிரக பாஷணத்தில் சொல்லியிருக்கா. ஒருத்தர் ரொம்ப வைதிகமாக ஆச்சாரமாக இருக்கக்கூடியவர், அப்படி அவருக்கு சமுதாயம் முழுக்க அவருக்கு பிரதை. மார்கழி மாதம் காலத்தால் 9 மணிக்கு அவர் பார்க்கறதுக்கு யாரோ வந்தார். மார்கழி மாதம்னா காலத்தால் உதயத்தோடு பூஜை ஆகிருக்கணும், அப்புறம் ஏதோ ஜபங்கள்லாம் பண்ணி இவர் ஓரளவுக்கு அனுஷ்டானம் முடிஞ்சிருக்கணும். 9 மணிக்கு அன்னைக்குன்னு இவருக்கு ஏதோ உடம்பு அசக்தம், இன்னைக்கு பூஜையால் ஒன்றால் ஸ்நானம் கூட ஆகலை. காலத்தால் 9 மணிக்கு மார்ஷல் யாரோ பெல்லடிக்கிறான் தெரிஞ்ச உடனே, எனக்கு உடம்பு இன்னைக்கு முடியலை, அசக்தமாக இருக்குதுன்னு சொன்னால் அது நேர்மையான வாக்கு. ஆனால் நம்ம இமேஜ் போயிடுமேனு நினச்சின்னு என்ன பண்ணார் இவர், கிடுகிடுன்னு ஜன்னல் வழியாக பார்த்தார், யாரோ வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே 1 நிமிஷத்தில் போய் கிடுகிடுன்னு குழைச்சி விபூதியை பட்டப்பட்டியாக எடுத்துன்னு வந்தார். கதவை திறந்தார். இவர் ஏதோ பூஜையிலேருந்து ஜபத்துலேருந்து அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வரார் அப்படின்னு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுறாரோன்னு, சரீரத்தில் இருக்கக்கூடிய விபூதியால், குழைச்சிட்டு இருந்த விபூதியால், அது உடம்பால் சொல்லக்கூடிய பொய்ன்னு தெளிவாக சொல்லியிருக்கார். நீ வாஸ்தவத்தில் நீ ஸ்நானமே ஆகலை, நீ பூஜையிலேருந்து வர மாதிரி ஒரு பாவனை, ஒரு ஒரு ஊரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வேஷம் போட்டால் அது சரீரத்தால் செய்யக்கூடிய பொய். இந்த காலத்தில் மாடர்ன் வேர்ல்டில் நன்னாவே அது தெரிகிறது. ஏன்னா ரொம்ப பேருக்கு உத்தியோக நிர்பந்தம் எப்படி இருக்குனாக்க, தெர் ஆர் சர்டன் ரிட்டர்ன்ஸ் டு பி சப்மிட்டட் ஆஸ் மேண்டேட்டட் பை தி ஸ்டாச்சூட். அந்த ரிட்டர்ன்ஸில் இது கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் ஸ்டேட்மெண்ட், டஸ் நாட் ரிக்வயர் சிக்னேச்சர்னு அனுப்ப முடியாது. சம் ரெஸ்பான்சிபிள் ஆத்தரைஸ் சிக்னட்ரி ஆஸ் டு சைன் இட் ஆன் பிஹாஃப் ஆஃப் தட் கார்பரேட் என்டிட்டி. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி திஸ் ஜென்டில்மேன் ஹேப்பன்ஸ் டு பி தட் ஆத்தரைஸ் சிக்னேட்ரி. அதில் ஏதோ டீட்டெயில்ஸ் ஃபர்னிஷ் பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு லைன் உண்டு, ஐ ஹியர் பை சர்டிஃபை தட் தி பர்டிகுலர்ஸ் ஃபர்னிஷ்ட் அபவ் ஆர் ட்ரூ அண்ட் கரெக்ட் தி பெஸ்ட் ஆஃப் மை நாலெட் அண்ட் பிலீஃப்.
கையெழுத்து போட்டு இவனுடைய டெசிக்னேஷனோ ரம்ப ஸ்டாம்ப் அந்த கம்பெனியோட ஸ்டாம்பு போட்டு அனுப்பிச்சுட்டான். நோயிங் ஃபுல்லி வெல் தட் நன் ஆஃப் தி பர்டிகுலர்ஸ் ஆர் ட்ரூ அண்ட் கரெக்ட் டு தி பெஸ்ட் ஆஃப் ஹிஸ் நாலேஜ் அண்ட் பிலீஃப். இது உதர நிமித்தம் பகுகிருத்த வேஷகா உத்தியோகத்துக்காக வேஷம் போட வேண்டியிருக்கு. மேல் அதிகாரி என்ன சொல்கிறானோ அதுக்கு தகுந்தாப்புல இவன் ஏதோ ஸ்டேட்மெண்ட்டை டாப் மேனேஜ்மெண்ட்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அதுக்கு தகுந்தாப்புல அனுப்பிச்சுருக்கான். இந்த கையெழுத்து போடுறது கையால் செய்யக்கூடிய ஒரு பொய் தானே இது. அதனால் மூணு கரணங்களாலையும் சத்தியத்தை அனுஷ்டானம் பண்ணோம், எங்கிட்ட தீவிரமாக பக்தி பண்ணம்மா சத்தியத்தை அனுஷ்டிக்கணும், அதே மாதிரி என் கதையை போய் கேட்கணும். இதெல்லாம் மனசு அடங்கிறதுக்காக சொல்கிறேன். மனசு தப்பான பாதையில் போகக்கூடிய மனசை பிடிச்சி அடக்கி வைக்கிறதுக்காக மைபாவே ந சத்யே மத்கதாஸ்ரவணேன சர்வபூத சமத்வே என் கதையை போய் ஸ்ரத்தையோடு கேட்கறது. அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி வித்தியாசம் இல்லாமல் பட்சபாதம் இல்லாமல் பார்க்கறது, யார்த்தையும் விரோதி பாவம் இல்லாமல் இருக்கு. நிர்வைரேன அப்பிரசங்கதா எந்த சங்கத்திலையும் போய் சேராமல் எந்த கூட்டத்திலையும் சேர்ந்துக்காமல் இருக்கிறது. அப்பிரசங்கதா நிர்வைரேன அப்பிரசங்கதா அது மாத்திரம் இல்லை, பிரம்மச்சரியேன மௌனேன ஸ்வதர்மேன பதியசஹா பிரம்மச்சரியத்தை பிரம்மச்சரியமும் மூணு கரணங்களாக சரீரத்தால் பிரம்மச்சரியம் ஒரு வயசுக்கு மேலே சாதாரணமாக சிந்திச்சுடலாம், ஆனால் வாக்கிலையும் மனசில் கூட அந்த பிரம்மச்சரியத்துக்கு பங்கம் வராமல் ரட்சிக்கணும். அது ரொம்ப ஈஸ்வர கிருப்பையால் சிந்திக்க வேண்டிய ஒரு பெரிய குணம் இது. மௌனம் வீண் பேச்சு பேசாமல் இருக்கிறது, இதுவும் மௌனமும் மூணு கரணங்களாலையும் அனுஷ்டிக்க வேண்டியதான். வாக்கால் அனுஷ்டிக்கக்கூடிய மௌனம்தான் நமக்கு தெரியும். வாக்கால் அனுஷ்டிக்கக்கூடிய மௌனத்தோட சரீரமும் மௌனமாக இருந்துட்டால் காஷ்ட மௌனம்னு பேர். காஷ்டம்னா கட்டை பெரியவா. அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் எடுத்திருக்கா, எம கூட அசையாது அந்த மாதிரி உட்கார்ந்துருப்பா, அது காஷ்ட மௌனம். சாதாரணமான மௌனம் வாக்காள மாத்திரம் மௌனம்னா ஏதாவது ஜாடை காட்டுவா, அந்த ஜாடை கூட இருக்காது காஷ்ட மௌனத்தில். இந்திரியங்களுடைய மௌனம் கீழே ஒரு நாள் சொன்னேன், விதுருடைய பூர்வ விருத்தாந்தத்தை சொல்கிற போது இந்த அணிமாண்டவீர் எப்படி கண் திறந்திருந்தா கூட அவருக்கு தெரியல, திருடர் வந்து தன்னுடைய ஆசிரமத்தில் அவ திருடின சொத்தை விட்டுட்டு போனதும் தெரியல, ராஜா வந்து ராஜாவுடைய ஆட்கள் கேட்கறதும் தெரியல, அது கண்ணுடைய மௌனம் இந்திரியங்களுடைய மௌனம். எல்லாத்தையும் விட ரொம்ப வசந்தது மனசுடைய மௌனம். மனசில் ஒரு எண்ணம் கூட வராமல் இருந்துட்டா அது மனசுடைய மௌனம். இந்த மாதிரி பிரம்மச்சரியே நமௌனேன ஸ்வதர்மேன பதியசாக ஸ்வதர்மத்தை நல்லா தீவிரமாக அனுஷ்டானம் பண்ணுறது. எதிர்ச்சையா உபலப்தேன சந்துஷ்டமிதபுங்முனிகி தற்செயலாக என்ன கிடைக்கிறதோ அதில் திருப்தி அடையணும். அதே மாதிரி எது கிடைச்சாலும் எல்லபசே இந்த கர்மோபாத்தம் வித்தம் தேன வினோதக சித்தம்னு பஜகோவிந்தத்தில் ஆச்சாரியால் சொன்ன. எதிர்ச்சையா உபலப்தேன சந்துஷ்டமிதபுக்கு அளவோட சாப்பிடணும். அளவோட ரொம்ப சாப்பிடவனுக்கோ ரொம்ப பட்டினி போடுறவனுக்கோ ரொம்ப தூங்கக்கூடியவனுக்கோ ரொம்ப கண் முழிக்கக்கூடியவனுக்கோ யாருக்கும் யோகம்ங்கிறது சித்திக்காது அப்படின்னு விட்டார். கோல்டன் மீன் எல்லாத்துலேயும் ஒரு நடுநிலையிலிருந்து எவன் ஒருத்தன் அளவோடு சாப்பிட்டு அளவோடு வேலை செஞ்சு அளவோடு தூங்குறானோ அவனுக்கு தான் துக்கத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய யோகம் சித்திக்கும்னு கீதையில் சொன்னார். யுக்தாகார விகாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசூ யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கா. அதனால் ரொம்ப 24 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவனுக்கும் யோகம் இல்லை, 24 மணி நேரம் சோம்பேறியாக படிச்சுட்டு இருக்கக்கூடியவனுக்கும் யோகம் இல்லை. எல்லாத்துலேயும் ஒரு மாடரேஷன் வேணும். கோல்டன் மீன் அவனுக்கு தான் யோகம் சித்திக்கும். சாப்பாட்டுலேயும் இப்படி தான். அதை மிதவும் முனிகின்னு இருக்குது. மிதவுங்கிறதுக்கு அவ ஸ்மிருதி வச்சனத்தை ஸ்ரீதர வியாக்கியானத்தில் கோட் பண்ணிருக்கேன். இந்த வியாக்கியானத்தில் கோட் பண்ணிருக்கக்கூடிய ஸ்லோகம் ஆதிசங்கரும் கோட் பண்ணிருக்கார், கீதா பாஷ்யத்தில் ஒரு இடத்துல கோட் பண்ணிருக்கார். ஆனால் அதை பப்ளிஷ் பண்ண புஸ்தகத்தில் எங்கேருந்து வந்திருக்கு இந்த ஸ்லோகம்னு தெரியல. பகவத்பாதாளுக்கும் முன்னாடி பண்ண யாரோ பெரியவா பண்ண ஸ்லோகம்னு நினைக்கப்படியா இருக்குது. ஸ்ரீதரியும் பார்த்தாவா இந்த ஸ்மிருதி வாக்கியம் இது ஸ்மிருதி பிரசித்தம் அப்படின்னு ஸ்லோகத்தை கோட் பண்ணிவிட்டு துவுபாக பூரகே தன்னை ஹி தோயே நைகம் பிரபூரகேது மாருதஸ்ய பிரச்சாரார்த்தம் சதுர்த்தம் அவசேஷயேது. இந்த ஸ்லோகத்தை கோட் பண்ணி இது ஸ்மிருதி பிரசித்தம். தர்மசாஸ்திரத்தில் பிரசித்தமாக ஸ்மிருதிங்கிறது ரிஷிகள் ப
பதினெட்டு ரிஷிகள் நமக்கு ஸ்மிருதிகளை கொடுத்துருக்கார். அந்த ஸ்மிருதிகளில் ஏதோ ஒரு ஸ்மிருதியில் இருக்குது, இந்த எந்த ஸ்மிருதிங்கிறது ஸ்ரீதர் சொல்லலை. அது மாதிரி ஸ்மிருதியில் இருக்கக்கூடிய பிரசித்தமான வாக்கியம்னு சொல்லியிருக்கார். அதாவது நாலு பாகமாக சரீரத்தில் வயத்தில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை நாலு பாகமாக பிரிச்சுருந்தா ரெண்டு பாகம் பேர் பாதி அன்னத்துக்கு, அன்னம் தான் சாதம் மாத்திரம் இல்லை, சாதம் கூட சாப்பிடக்கூடிய பருப்போ கறிகாயோ பழமோ எதுவாக இருந்தாலும் எல்லாம் சேர்ந்து எனிதிங் தட் இஸ் எரிபிள், சாப்பிடக்கூடிய பதார்த்தத்துக்காக பாதி, அப்புறம் கால் பாகம் ஜலத்துக்காக வச்சுக்கோங்க, மீறி கால் பாகம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஃப்ரீயாக விட்டுடும். காற்று சஞ்சாரம் பண்ணோம் ரொம்ப டைட்டாக போய் இது ரொம்ப ஓவர்லோட் பண்ணால் என்னாகும், சூட் கேஸாக உடஞ்சி போடுறது. சில பேர் என்னதாமோ திணிச்சான், மூட முடியலை, மூட முடியலன்னு சொல்லிட்டு அது மேலே ஏறி உட்காந்தான், உட்கார்ந்த டக்குன்னு ஒரு சத்தத்தோடு அந்த லாக்கானது அது இட் பிகேம் இன்ஆபரபிள், அந்த மாதிரி ஆயிடுறது. அந்த மாதிரியெல்லாம் பண்ணப்படாது. மாருதஸ்ய பிரச்சாரார்த்தம் சதுர்த்தம் அவசேஷயேது, காற்று சஞ்சாரம் பண்ணுறதுக்காக ஒரு கால் பங்கு வச்சு வைனார். மிதபும் முனிகி, முனினா மனநசீலகா, சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் திருப்பி திருப்பி நினச்சி பார்க்கணும், அப்படி இருக்கக்கூடியவன் தான் முனி. அதோடு கூட விவிக்த க்ஷேம சேவரம்னு அடுத்த அத்தியாயத்தை சொல்ல போகிறார். விவிக்த சரணாந்தஹா மஹித்ர கருண ஆத்மவானு, தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏகாந்தத்தில் இருக்கிறதுக்கு அத்தியாசம் பண்ணிக்கணும். சாந்தமாக மனசானது அடங்கியிருக்கணும். எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் ஒரு நட்பு மைத்ரஹா, கஷ்டப்படக்கூடிய ஜீவன் இதுவாக இருந்தாலும் அந்த ஜீவன்கிட்ட ஒரு கருணை. ஆத்மஸ்வரூபத்துடைய தியானம் எப்போது இருக்கணும். சானுபந்தே ச தேகேஸ்மின் குருவன் அசதவக்கிரகம், இந்த சரீரம் சரீரத்தோடு இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ் தான் சானுபந்தம் அப்படின்னாக்கா அனுபந்தம்ங்கிறது அனக்ஷ. இந்த சரீரத்துக்கு என்ன அனக்ஷம்னா சரீரத்தால் ஏற்பட்ட உறவு, இன்னொரு சரீரத்தை நீ பத்னின்னு நினைக்கிற, புருஷன் நினைக்கிற, அப்புறம் அந்த சரீரம் மூலமாக ஏற்படக்கூடிய குழந்தைகள் தான் என்னுடைய பொண்ணு என்னுடைய பிள்ளை இப்படிகள் தான் நினைக்கிறோமோனும், இந்த அனுபந்தங்களோட சரீரம் சரீரம் மூலமாக ஏற்படக்கூடிய உறவுகள் இது எதுவுமே நம்முடைய வாஸ்தவமான சுரூபம் இல்லைன்னு இதில் போய் அட்டாச் ஆகாமல் இருக்கிறது. குருவன் அசதவக்கிரகு ஞானேன திருஷ்ட தத்வேன பிரகிருத்தேகே புருஷஸ்ய தத்துவம் என்னன்னு தெரிஞ்சுட்டு இந்த உபாயங்கள் மேலே சொன்ன உபாயங்கள் எல்லாத்தையும் அதை நன்னா மனசில் வாங்கிட்டு தத்துவத்தை நன்னா புரிஞ்சுட்டு ஞானம் அடைகிற பொழுது புருஷன்னா யாரு பிரகிருத்தினா யாரு அப்படின்னு விசாரம் பண்ணி இப்படியெல்லாம் பஜனம் பண்ணி அப்புறமா தத்துவத்தை விசாரம் பண்ணணும். தத்துவத்தை விசாரம் பண்ணுற போது என்ன ஆகும்னா ஞானேன திருஷ்ட தத்துவேன தபோயுக்தேன யோகேன தீவிரேண ஆத்மசமாதினாஹ பிரகிருதி புருஷஸ்யேஹ தஹ்யமானாத்வகர்ணிஷம் திரோபவித்ரீ சனகைஹி அக்னேஹே யோனிரிவாரணிஹி. தீவிரமான வைராக்கியத்தால ஆத்மஸ்வரூபத்தையே திருப்பி திருப்பி தியானம் பண்ணுறதுனால, தபஸோடு கூடி இருக்கக்கூடிய பக்தியால், தத்துவம் என்னன்னு தெரிஞ்சின்ற ஞானத்தால், இந்த மாதிரி பல உபாயங்களால் என்ன ஆகும்னா இந்த பிரகிருதியானது, பிரகிருதிங்கிற மாயானது அது எரிஞ்சுட்டே இருக்கக்கூடியது அழிஞ்சு போயிடும். தஹ்யமானாது அகர்நிச்சம் எது போல தெரியுமோன்னா பிரகிருதி புருஷஸ்யேக தஹ்யமானாத்வகர்ணிஷம் திரோபவித்ரி சனகைகி, திரோபவித்ரி மறைஞ்சு போயிடும் இப்படி டிசப்பியர், சனகைகி அக்னேகே யோனிகி இவாரணிகி, அரணிக்கட்டைன்னு அக்னிஹோத்திரனுடைய கிரகங்களில் வச்சுருப்பா, அந்த அரணிக்கட்டையை கடைஞ்சா அது ரெண்டு பேராக ஒருத்தர் பிடிச்சிக்கிறதுக்கு ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு போகணும், கீழ்பாகம் ஒன்று இருக்கும் மேல் பாகம் இருக்கும், அந்த அரணிக்கட்டையை கடைகிற பொழுது அக்னி வருவார். சில சமயத்தில் அஞ்சு நிமிஷம் கிடைக்கிறதுக்குள்ளே வரலாம், சில சமயத்தில் அஞ்சு மணி நேரம் ஆனாலும் ஆகலாம். அந்த அக்னியை சாதாரணம் என்ன பண்ணுவோம், அக்னிஹோத்திர வேதியில் அந்த அக்னியை எடுத்துகிட்டு போய் மேலே அக்னிஹோத்திர மண்டலத்துக்கு எடுத்துகிட்டு வருவா. அப்படி எடுத்துகிட்டு போகாமல் அந்த அக்னியை அப்படியே விட்டுவிட்டா என்ன ஆகும், அரணிக்கட்டை அதுவும் கட்டை தான்,
அக்னி ஏற்பட்ட உடனே தன் மூல காரணமா தான் உற்பத்தி ஆகிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அரணிக்கட்டியும் இந்த அக்னி எப்படி எரிச்சிடுமோ அந்த மாதிரி நீ மனசார செய்யக்கூடிய பக்தி, நீ புத்தியால புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள், நீ தீவிரமா வைராக்கியத்தோடு இருக்கிறது, தத்துவத்தை பத்தி விசாரம் பண்ணுறது, இந்த மாதிரி உபாயங்கள் எல்லாம் என்ன பண்ணும்னா, இந்த உபாயங்கள் எல்லாம் ரொம்ப நாளா அபியாசம் பண்ண பண்ண இந்த விசாரத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய புத்தி, பக்தி பண்ணத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய மனசு, இது எல்லாத்தையும் அழிச்சு இந்த பிரகிருதி அழிஞ்சு போய் கடைசியில் ஆத்மஸ்வரூபம் மாத்திரம் பிரகாசிக்கும். முக்தபோக பரித்தியக்தா திருஷ்டதோஷாச்ச நித்யசஹ நேஸ்வரஸ்ய அசுபம் தத்தே ஸ்வேமஹிம் நிஸ்திதஸ்ய ச. இந்த பிரகிருதியில் ஏற்படக்கூடிய இந்திரிய சுகங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அனுபவங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டான். அனுபவிச்சப்பறம் இதில் ஒன்றும் சாரம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அதை தியாகம் பண்ணிவிட்டான். அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் மாத்திரம் மனசில் தான் தீர்மானமாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஸ்வேமஹிம் நிஸ்திதஸ்யஜ, தன்னுடைய வாஸ்தவமான மகிமையாக இருக்கக்கூடிய ஆத்மாவிலேயே நிஷ்டனாக இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இந்த பிரகிருதி அவனை ஒன்றும் கட்டுப்படுத்தாது. நான் ஈஸ்வரஸ்ய அசுபம் தத்தே ஸ்வேமகிம்னி ஸ்திதஸ்யா, இப்படி ஒரு நிலை வருமம்மா. அதனால் முதல்ல பகவானை பஜனை பண்ணும், பஜனை பண்ணிட்டு தத்துவத்தை விசாரம் பண்ணாக்க இது புத்திக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியது அனுபவத்துக்கும் வரும். அப்போ இந்த மாயையுடைய வேகமானது அடியோடு விட்டு போய் ஆத்மஸ்வரூபம் பிரகாசிக்கும். இவ்வளவையும் எடுத்து தாயாருக்கு உபதேசம் பண்ணியே குருவாயிருப்பா. பிரகிருதிகத குணோகி நாஜ்யதே பூருஷோயம் எதி து சஜதி தஸ்யாம் தத்குணாஸ்தம் பஜேரன் மதனுபஜன தத்வாலோசனை சாபி அபேயாத் கபிலதனுரிதித்வம் தேவஹூத்யை ஞகாதீஹி. மதனுபஜன தத்வாலோசனை சாபி அபேயாத் கபில தனுரித்துவம் தேவஹூத்தியை நெகாதீகி. இப்படி உபதேசம் பண்ணால் பகவானை பஜனை பண்ணிட்டு தத்துவ விசாரம் பண்ணணும்னு சொன்னாலோனோ, இந்த பஜனம் எப்படி பண்ணணும், பகவான் எப்படி தியானம் பண்ணுங்கிறது 28வது அத்தியாயத்தில் சொல்லியிருக்காள். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நான் நாளைக்கு தொடர்ந்து எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. கட்டித்தடபீதூல விசித்திரமயூகிருதந்திர ருச்சே பிரணதசுராசுரமௌளிமணி ஸ்புரதம் சுலசம் நகச்சந்திர ருச்சே ஜிதகனகாச்சலமௌலிபதோர்ஜித நிர்பர குஞ்சர கும்பகுச்சே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்தினிசைனசுதே கோஷகுலதோஷஹரவேஷமுபயந்தம் பூஷசதூஷக விபூஷணகணாட்யம் முக்திமபி முக்திமதி பக்திசுததானம் வாதபுரநாதமிமமாதனு ஹ்ருதப்ஜே கல்யாணரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுதப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 நாரா என நாராயண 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 மங்களம். யாதவேந்திராஜ மகனீய குணாத்மனே வசுதேவ தனூஜாய வாசுதேவாய மங்களம். மங்களம் மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே சிரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராசயாட்சாய சம்யமீந்திராஜ மங்களம். காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். நாளைக்கு ஏகாதசியா இருக்கு. அவாவா முடிஞ்ச முட்டு உபவாச தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி சத்கதா சிரவணம் செய்யணும். ஏகாதசியாம் து சர்வேஷாம் கர்த்தவியம் போஜனத்வயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு.
இந்த சம்ஸ்கிருதங்கள் தான் நமக்கு நல்லா புரியுது. போஜனம் தான் எல்லாருக்கும் தெரியும், துவயம்னா ரெண்டு. ஓஹோ, ரெண்டு முறை சாப்பிடணும் போல் இருக்கு. ஒரு நாளைக்கு மூணு முறை சாப்பிட்டு இருக்கேன். மூணு ரெண்டு அஞ்சா, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு வரை சாப்பிடணுமா? அப்படி அர்த்தம் இல்லை. ஏகாதசியாம் து சர்வேஷாம் கர்த்தவியம் போ ஜனா துவயம். ஹே ஜனங்களே, ரெண்டு காரியம் செய்யணும்னா சுத்தோபவாச பிரதமகா சர்க்கதா சிரவணம் ததகா. உபவாசம், சுத்தோபவாசம் இருக்கிறது முதல் தர்மம். இந்த சுத்தோபவாசங்கிறது ரொம்ப தீவிரமாக பக்தி பண்ணக்கூடியவர்களுக்கு, உடம்பு சுனத்தை கேட்டு இருக்கிறவாளுக்கு, தீவிரமான ஒரு திருதி இருக்கிறவாளுக்கு தான் அனுஷ்டானம் பண்ண முடியும். அப்படி சுத்தமாக இருக்க முடியல, ஜலத்தை மாத்திரம் பானம் பண்ணுறது. அதுவும் முடியல, ஏதோ பாலை மாத்திரம் குடிச்சுட்டு இருக்கிறது. அதுவும் முடியல, பாலும் பழமும். அதுவும் முடியல, ஏதோ சத்துமா மாதிரி எடுத்துக்கிறது. அதுவும் முடியல, ஏதாவது லகுவாக ஒரு சப்பாத்தி பூரி அது மாதிரி ஏதாவது பத்து இல்லாமல் எடுத்துக்கிறது. அதுவும் முடியல, பத்தோ பத்தில்லையோ ஏதோ ஒன்றும். மொத்தத்தில் அன்னமாக சாப்பிடக்கூடாது. ஒவ்வொரு பரிக்கும் அன்னம் சாப்பிடும்போது ஏகாசியில் அது நாயுடைய அமேத்தியத்துக்கு துல்லியமாக சொல்லியிருக்கா, பரிகாரம் இல்லாத தோஷமாக சொல்லியிருக்கா. பெரியவா இந்த ஏகாசியை பற்றி சொன்னது பல பக்கங்கள் தெய்வத்தின் உலகில் வெளியில் வந்திருக்கு. சக்திக்கு தகுந்தாப்பு உபவாசத்தை அனுஷ்டிக்கணும். சுத்தோபவாச பிரதமாக உபவாசம் இருக்கேன்னு இழுத்து போத்தின்னு படுத்துட்டு இருக்கக்கூடாது. பகவத்குணம் கேட்கணும். சத்கதா சிரவணம் ததகா. சத்கதா சிரவணம் ரொம்ப அழகான இடமாக கபில உபதேசமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த சத்கதா சிரவணத்தை பண்ணி ஏகாசதிக்கு அவாவா சக்திக்கு தகுந்தாப்புல உபவாச தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி சத்கதா சிரவணம் பண்ணி ஈஸ்வர கிருபைக்கு பாத்திரமாகணும். அதில் உபவாசங்கிற பதத்துக்கே கிட்டக்க வாசம் பண்ணுறதுன்னு அர்த்தம். பலகாரம் பக்கத்தில் வாசம் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம் இல்லை. பகவான் பக்கத்தில் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வயத்தில் இருக்கக்கூடிய லோடை குறைச்சால்தான் பகவான்கிட்ட ஈஸியாக போக முடியுங்கிறதுக்காக 15 நாளைக்கு ஒரு முறை ஏகாதசி அன்னைக்கு உபவாசம்னு சாஸ்திரம் நமக்கு வகுத்து கொடுத்தது. அந்த ஏகாசியை நமக்கு 3-4 ஏகாசி வரலாம். நம்முடைய உபன்யாசம் நடக்கிற போது எல்லா ஏகாசிக்கும் இதை சொல்லிட்டு இருக்க வேண்டாம். முதல்ல ஒரு ஏகாசி சொல்லிவிட்டா அடுத்தாப்பில் வரக்கூடிய ஏகாசிகள்லாம் பக்தர்கள்லாம் இந்த மனசில் வச்சுன்னு அனுஷ்டானம் பண்ணணுங்கிறதுக்காக இன்னைக்கு சொல்லிவிட்டு அவாவா சக்திக்கு தந்தாப்பில் உபவாச தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி சத்கதா சிரவணம் பண்ணி க்ஷேமத்தை அடைகிறது. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குரு சுவாமினஹ ஜெய். ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாதயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீ மகீஷாஹ. கோபிராமணேப்ய சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா. துப்பியமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகமதே ரதிமே எச்சசாஸ்வதீம் யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனம் துயத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி சா நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யஜேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பாசனம் நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம். சகலேன ரக்ஷா ரக்ஷாந்தாரயாமி. ஓம் ஓம்